பிரபு 2 நம்பர் இருக்குங்க பிரபு. விவோ 310 408. அது யாருன்னு கேட்டு மாத்திருங்க பிரபு. விவோ லாகின் பண்ணவங்க அன்மியூட் பண்றீங்களா கொஞ்சம்? ஹரே கிருஷ்ணா. ஹரே விவோ கிருஷ்ணா. யாரு? விவோல லாகின் பண்ணி கொஞ்சம் அன்மியூட் பண்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. விஐவிஓ அதுல யார் இருக்கீங்க? அப்புறம் யூசர் அப்படின்றதுல யார் இருக்கீங்க? விஐவிஓ. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க. அன்மியூட் பண்ணிட்டீங்க. பேர் சொல்லுங்க. கோபால் தேசிகன். கோபால தேசிகன் பிரபுஜி. ஹரி போல். ஓகே பிரபுஜி. நேம் ஓகே, ஹரே கிருஷ்ணா. 310ங்க மேம் மாதாஜி. ஒரு நிமிஷம். யூசர்ல யார் இருக்கீங்க? அதுக்கப்புறம் விஐவிஓ V2 310ல யார் இருக்கீங்க? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஒன்று சொல்லுங்க. அப்பதானே அட்டெண்டன்ஸ்ல உங்களோட பேர் வரும். இல்லைன்னா யூசர்னு வந்துடும், இல்லைன்னா விஐவிஓன்னு வந்துருமே இதுல சர்டிபிகேட்ல. பரவாயில்லையா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, கிளாஸ் முடியறதுக்கு முன்னாடி மாத்திருங்க, சரியா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம இப்போ வந்துட்டு கஜேந்திர மோக்ஷம் ஸ்டோரி பார்க்கலாம் அப்படின்னு நம்ம வந்துட்டு இருந்தோம் இல்லையா? ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம கிளாஸ் பார்த்துடலாம், சரியா? கிளாஸ் முடிச்சுட்டு நம்ம வந்து கஜேந்திர மோக்ஷம் ஸ்டோரி நம்ம பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம வந்து இன்னைக்கு சாப்டர் 4 பார்க்க போறோம். பகவானோட அனுகிரகத்துல நம்ம வந்து சாப்டர் 1ல வந்து அர்ஜுன விஷாத யோகம் அப்படின்றத பார்த்தோம். சாப்டர் 2ல கீதா சாரம் அப்படின்னு பார்த்தோம், சாராம்சம், சரிங்களா? அதுக்கப்புறம் சாப்டர் 3ல கர்மயோகம் பத்தி நம்ம பார்த்தோம். என்ன மாதிரி கர்மாலாம், கர்மானா கர்மா அப்படின்னா செயல் அப்படின்றது, யோகம்ன்றது ஆத்மாவையும் பரமாத்மாவையும் இணைக்கும் சாதனம் அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? அந்த வகையில நம்மளோட செயல்கள் எல்லாம் பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணக்கூடிய செயல்களா இருக்கணும். அப்ப அந்த செயல்கள் நம்மள பந்தப்படுத்தாது. பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணாத செயல்கள் நம்மள பந்தப்படுத்தும் அப்படின்னு பார்த்தோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம என்ன ஒரு செயல் செஞ்சாலும் அது பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணணும். அந்த மாதிரி செயல்கள் நம்மள இந்த பிறப்பு சூழ்ச்சியில நம்மள வெளியில கொண்டு வரும். அதே நம்ம வந்து சொந்த சந்தோஷத்துக்காக பகவானை விடுத்து செய்யக்கூடிய செயல்கள் நம்மள என்ன பண்ணும்? பந்தப்படுத்தும். இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிளே நம்மள வச்சிருக்கும், சரிங்களா? அதனால நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிள் சிரமம் அப்படின்னு நம்ம நினைக்காத அளவுக்கு மாயா சக்தியில நம்மளா இருப்போம். அது ஒரு பெரிய விஷயம், சரிங்களா? நம்மளுக்கு வந்து பர்த் இருக்கும், சிரமம், வயசாகும், சிரமம், அதுக்கப்புறம் நோய் வரும், சிரமம், டெத்து, சிரமம். ஆனாலும் இது ஒரு சிரமம் இல்லாத, கஷ்டம் இல்லாத வாழ்க்கை அப்படின்றது. அப்புறம் எல்லாமே நம்மளுக்கு டெம்பரவரி தான். ஆனாலும் நம்ம எல்லாத்தையும் வந்துட்டு பெர்மனன்ட் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? இறப்புன்றது மத்தவங்களுக்கெல்லாம் தான், எனக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி இருப்போம் நம்மலாம். எல்லாருக்கும் அது உண்டு. ஆனாலும் அந்த மாய சக்தியில, அந்த இல்யூஷன்ல நம்ம எப்படி இருப்போம்னா, எல்லாருக்கும் உண்டு, எனக்கு கிடையாது. நான் இதே வாழ்க்கையை தான் நான் கடைசி வரைக்கும் வாழ போறேன், அதாவது எட்டர்னலா வாழ போறேன். அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம்? நம்ம இந்த ஜட உலகத்துல எல்லா விஷயத்தையும் இது எனக்கு வேணும், அது எனக்கு வேணும், நான் இதை அனுபவிக்கணும், நான் அதை அனுபவிக்கணும் அப்படின்ட்டு வேக வேகமா அதுக்காக நம்ம வாழ்க்கையை நம்ம செலவு பண்ணிட்டு இருப்போம். ஆனா இது ஒரு டெம்பரரியான வாழ்க்கைன்றது நம்மளுக்கு புரிதலே வராது. சுத்தி உள்ளதெல்லாம் கூட நம்ம பார்ப்போம். நிறைய பேர்ட்ஸ், அனிமல்ஸ், ரிலேட்டிவ்ஸ், அவங்கெல்லாம் நிறைய டெத் எல்லாம் நம்ம பார்ப்போம். அதெல்லாம் அவங்களுக்கு தான்ப்பா, எனக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு மாயா சக்தியில, இல்யூஷன்ல நம்மளாம் இருக்கோம், சரிங்களா? ஆனா நம்ம ரியலைஸ் பண்ணணும், சரிங்களா? நம்ம வந்து இந்த டெம்பரரி லைஃப்ல நம்ம எல்லாத்தையும் விருப்பப்பட்டதெல்லாம் அடையணும்னு நினைச்சு ரொம்ப என்டீவர் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு நாள் அதெல்லாம் விட்டுட்டு தானே நம்ம போறோம் இல்லையா? அதை பார்க்கவும் செய்யறோம்ல.
ஸோ அப்ப அது வந்து ஒரு அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கையா, ஹியூமன் லைஃபா அப்படின்னு பார்த்தோம்னா, இல்ல அப்படின்றது ஆன்ஸரா வரும். சரிங்களா? எங்கேயோ தப்பு இருக்கே அப்படின்னு. அப்ப எங்க நம்ம நிரந்தரமா இருப்போம் அப்படின்னா, நம்ம பகவானுக்கு பக்தி பண்றதுல தான் நிரந்தர சந்தோஷம், நிரந்தர அமைதி, சரிங்களா? எல்லாமே இருக்கும். அது மாரி அந்த உறவு என்னைக்கும் அழியாது. நமக்கும் பகவானுக்குமான உறவு என்னைக்கும் அழியாது. அதுக்கு நம்மளும் ஆத்மா என்னைக்கும் நிரந்தரமா இருப்போம். சரிங்களா? ஸோ அதனால நம்ம அந்த விஷயத்துல நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு கரெக்டா வரும். ஸோ அதுக்கு தான் பகவான் நமக்கு உபதேசம்லாம் குடுக்குறாங்க. பகவத்கீதைலாம் எதுக்குன்னா, இந்த ரியலைசேஷன் நம்ம உணரணும். இல்லன்னா என்ன பண்ணிடுவோம்? வெறும் இந்த ஜடவுலக வாழ்க்கையிலே நம்ம வாழ்க்கைய வாழ்ந்துருவோம். அதெல்லாம் நம்ப ஞாபகம் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான், திருப்பி பக்தி பண்ணி பகவானை அடையணுன்றதுக்காக தான் பகவத்கீதையில நம்மளுக்கு குடுத்துருக்காங்க. ஸோ அந்த வகையில நம்ம கர்மா அப்படின்றது நம்மள பந்தப்படுத்தும். இந்த மாதிரி மெட்டீரியல் லைஃப்ல பிறப்பிறப்பு சுழற்சியில் நம்மள பந்தப்படுத்தும். அதனால தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பகவானுக்கான செய்யக்கூடிய செயல்களா பண்ணணும் அப்படின்னு. ஸோ அது மாதிரி 3 சாப்டர்ல நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்தோம். அதுல ஒரு விஷயம் நம்ம பார்த்தோம். புத்தியை உள்ளடக்கும் அறிவு அப்படின்றது. அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்? நாலேட்ஜ் வேணும்னா டிரான்செண்டன்ட் நாலேட்ஜ் வேணும். அதுக்கான அத்தியாயம் தான் இது. என்னன்னா ஞான யோகம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? டிரான்செண்டன்டல் நாலேட்ஜ். தெய்வீகமான உன்னத அறிவு. நம்ம வந்து பார்க்க போறோம். அதாவது எப்படி அந்த கர்மாவை நம்ம செய்யணும். பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணக்கூடிய வகையில. சரிங்களா? அப்புறம் இன்னும் இந்த அத்தியாயத்துல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் அத்தியாயத்துல வந்து ஃபர்ஸ்ட் அத்தியாயம் வந்து திருதராஷ்டிரர் பேசியிருப்பாங்க. அப்புறம் சஞ்சயன் பேசியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆம், அர்ஜுனன் பேசியிருப்பாங்க ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தை. இந்த அத்தியாயத்துல பகவான் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த அத்தியாயத்துல இருந்து நம்ம பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுப்போம். சரிங்களா? ரொம்ப நல்லா இருக்கும். கிருஷ்ணாவை பத்தி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அமிர்தமா இருக்கும். சரிங்களா? ஏன்னா அர்ஜுனன் சொல்லியிருப்பாங்க. உங்களை பத்தி கேட்க, உங்களோட உபதேசத்தை கேட்க கேட்க எனக்கு வந்து அமிர்தமா இருக்கு, திகட்டவே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நம்மளாம் அர்ஜுனனை தான் ஃபாலோ பண்ணணும் இல்லையா? ஸோ அதே மாதிரி நிலை தான் நமக்கும் வரணும். அந்த வகையில பகவானை பத்தி இந்த அத்தியாயத்துல நிறைய தெரிஞ்சுப்போம். ஆம், அதுக்கு முன்னாடி நம்ம வந்து மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணிடுவோம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு. யாருக்கும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கா? மாதாஜி நான் பண்ணவா? அவசியம் மத்தாச்சி பண்ணி கொடுங்க. ஆஃபர் பண்ணி கொடுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே ஓம் கிருஷ்ணா. நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாபயா சசிர்முன்மிலிதம் என தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयरूप कदा मह्यं ददाति स्वयं वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपथकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूप साग्रजातं सहगण रघुनाथन्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्री विशाखान्वितांस हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते कोपेश कोपिका कांता राधा कांता नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विरषभानुसुदेवी प्रणामि हरे प्रिये वाञ्छकल्पतरूपस्य कृपा सिन्धुभ्य एव च पतिनानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय पूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनी नामिने नमस्ते सरस्वदेवे गौरवाणी प्रचारणे निर्विशेषशून्यवादी पाश्चात्य देशे दारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता। ஹரே கிருஷ்ண மதஜி. ஹரி போல். நல்லபடியா ஆஃபர் பண்ணிட்டோம் பகவானோட அனுகிரகத்துல. இப்ப நம்ம வந்து பகவத்கீதை 4th சாப்டர் நம்ம பார்க்க போறோம். ஞான யோகம் அப்படின்றது ஆத்மாவின் நித்திய அறிவு. அறிவு. ஸோ இதுல என்னன்னா ஹிஸ்டரி, பகவத்கீதையோட ஹிஸ்டரி நம்மளுக்கு மறுபடியும் வந்துட்டு பகவான் சொல்லுவாங்க. அதாவது இப்ப நம்ம எல்லாம் என்ன பாக்குறோம்னா, பகவத்கீதை எப்ப பேசப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னோம்னா நம்ம எல்லாம் வந்து சொல்லிடுவோம். எப்பன்னா இந்த துவாபரகம் கடைசியில குருஷேத்திரத்துல போர்க்களத்துல பகவான் வந்து அர்ஜுனனுக்கு
பகவத்கீதை கொடுத்தாங்க, உபதேசம் கொடுத்தாங்க. அர்ஜுனனுக்காக கிடையாது, நமக்காக அப்படின்றத நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? ஆனா இப்ப என்ன பகவான் சொல்றாங்கன்னா, இதுக்கு முன்னாடியே நான் வந்து பகவத்கீதையை உபதேசம் பண்ணியிருக்கேன். யாருக்கு அப்படின்னா விவஸ்வானுக்கு, சரிங்களா? சூரிய தேவருக்கு. சூரிய தேவருக்கு நான் வந்து கொடுத்துருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க. ஸோ இதுல நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, பகவத்கீதையோட இந்த ஹிஸ்டரி, சரிங்களா? என்னன்னா அதாவது எப்ப பகவான் வந்து நம்ம வந்து தசாவதாரம் நம்ம வந்துட்டு தெரிஞ்சு வச்சிருக்கிறோம் இல்லைங்களா? நம்ம எல்லாருக்கும் அது வந்து நல்லபடியா தெரியும். ஓகே. இது தாண்டி நிறைய அவதாரங்கள் உண்டு, சரிங்களா? தசாவதாரம் தாண்டி நிறைய அவதாரங்கள் உண்டு. ஸோ அந்த வகையில எது எதுக்கெல்லாம் பகவான் வந்து அவதாரம் பண்ணுவாங்கன்றதும் நம்ம இன்னைக்கு அத்தியாயத்துல நம்ம பார்ப்போம். 3 காரணங்கள் இருக்கு பகவான் அவதாரம் பண்றதுக்கு, சரிங்களா? அது தாண்டி, சரிங்களா, எப்பப்பெல்லாம் நாலேஜ் வேணும், என்ன தேவையோ அதை நமக்கு கொடுக்கறதுக்காக பகவான் வந்து அவதாரம் எடுப்பாங்க, சரிங்களா? அப்படி பார்த்தோம்னா கபிலரா வருவாங்க, வந்து தேவகூதி அம்மாவுக்கு நாலேஜ் கொடுப்பாங்க, சரிங்களா? சாங்கிய ஃபிலாசபி கொடுப்பாங்க. இப்போ அர்ஜுனனுக்கு என்ன பண்றாங்க? பகவத்கீதை கொடுக்குறாங்க இல்லைங்களா? நமக்காக, கலியுகத்துல வர நமக்காக பகவத்கீதை கொடுக்குறாங்க. ஏன்னா பகவான் வந்து இந்த கலியுகத்துல அவங்க வந்து இப்ப அர்ஜுனன் கூட இந்த மாதிரி நம்ம கூட இருக்காங்களா? இல்ல, இல்லையா? அதனால நம்ம கூட இருக்கிறதுக்காக, கிரந்தம் மூலியமா இருக்கிறதுக்காக பகவத்கீதை கொடுத்துருக்காங்கன்றத பாக்குறோம், சரிங்களா? ஸோ அந்த வகையில எப்பப்ப நமக்கு இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா, நம்ம நேத்திக்கு பார்த்தோம்ல ஒரு ஸ்லோகத்துல, ஏத்தேத் ஆசிரித்தை ஸ்ரேஷ்டஸ் அப்படின்னு. எனக்கு இந்த உலகத்துல எதுவும் செய்ய வேண்டிய கடமைன்றது கிடையாது அர்ஜுனா. ஆனாலும் நான் வந்து அவதாரெல்லாம் எடுத்து என்னோட செயல்களை, கடமைகளை நான் வந்து நல்லபடியா செய்றேன் அப்படின்னு வந்து பகவான் சொன்னாங்கன்றதை நம்ம பார்த்தோம் இல்லைன்னா 3.21 ஸ்லோகத்துல. ஸோ அதுதான் என்னன்னா, நமக்கு இந்த மாதிரி பகவத்கீதையெல்லாம் கொடுத்து அவதாரங்களை எடுத்து பகவான் வந்து நம்மளை என்ன பண்றாங்கன்னா வழி நடத்துறாங்க. நீ வந்து இந்த மாதிரி உன்னோட ஹியூமன் லைஃப்பை வாழணும், இந்த மாதிரி விஷயங்களை உன்னோட வாழ்க்கையில் நீ கடைபிடிக்கணும் அப்படின்றது சொல்லி, உனக்கான உலகம் இது கிடையாது, நீ வந்து என்னோட லோகத்துல அழகா என் கூட இருக்க வேண்டியவன் அப்படின்றத நமக்கு என்ன பண்றாங்க பகவான் உணர்த்திக்கிட்டே இருக்காங்க, சரிங்களா? ஒரு பெரிய ஒரு கிங்கோட பிரின்ஸ் வந்து ஒரு சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற இடத்துல இருந்தா அது நல்லாவா இருக்கும்? நல்ல ஒரு எம்பரரோட பிள்ளை, சரிங்களா? அவங்க வந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற இடத்துல இருந்தா நம்ம என்ன சொல்லுவோம்? அடடா, இப்படி ஒரு அரசரோட பிள்ளை வந்து இங்க சிரமப்படுறாங்களே, பேசாம அவங்க போய் அவங்களோட அப்பா கூட இருக்கலாம்ல, அவ்வளோ வசதிகளும் சந்தோஷத்தையும் அனுபவிச்சுட்டு ஏன் இப்படி தேவையில்லாம இங்க வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அதுதான் நம்மளோட நிலைமை, சரிங்களா? நம்ம வந்து பகவானோட லோகத்துல நல்லபடியா பகவானுக்கு பக்தி பண்ணிட்டு நம்ம அங்க இருக்கணும். எந்த சிரமமும் கிடையாது. அங்க வந்து பர்த், டெத்து, ஓல்டேஜ், டிசீஸ், 3 ஃபோல்டு மிசரிஸ்லாம் கிடையாது, சரிங்களா? 3 ஃபோல்டு மிசரிஸ்னா என்னன்னா, நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், பிறரால் நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், இயற்கை சீற்றத்தால நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் அப்படின்றதுல இந்த உலகத்துல இருக்கு இல்லைங்களா? அது எதுவுமே பகவான் லோகத்துல கிடையாது, சரிங்களா? எப்பயும் எங்க இருப்போம்? நோயே வராது, அப்புறம் பிறப்பு இறப்பு கிடையாது, துன்பமே கிடையாது, எப்பயும் பரமானந்தம் தான். அப்படிப்பட்ட உலகத்துல பகவானுக்கு பக்தி சேவை பண்ணிட்டு நம்ம வந்துட்டு எப்படி இருக்கலாம்? ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம், பரமானந்தத்துல இருக்கலாம் இல்லைங்களா? நம்மளோட பொசிஷனே அதுதான். ஆனா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அதை விட்டுட்டு இங்க வந்து சிரமப்பட்டுட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? அப்போ பகவானுக்கு அது கஷ்டமா தானே இருக்கும். அதனால தான் நம்மளுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக தான் பகவத்கீதை, அப்புறம் அவதாரங்கள் இதெல்லாம் நமக்கு வந்து பகவான் வந்து கொடுக்குறாங்க, சரிங்களா? ஸோ அந்த வகையில இதுக்கு முன்னாடி யாருக்கு கொடுத்தேன்னு சொல்லியிருக்காங்கன்னா விவஸ்வானுக்கு, சூரிய தேவனுக்கு. சூரிய தேவன் அப்படின்ற சூரியன்றது ஒரு போஸ்ட், சரிங்களா? இப்ப இந்திரன்றது ஒரு போஸ்ட். யாரு அஸ்வமேத யாகம் 100 தடவை பண்றாங்களோ அவங்க என்ன பண்ணலாம்? இந்திரனா போகலாம். அதனால யாராவது அஸ்வமேத யாகம் 99 பண்ணிட்டாங்கன்னா இந்திரனுக்கு பயம் வந்துரும் இல்லையா? எங்க நம்ம இடத்துக்கு அவங்க வந்துருவாங்களோன்ட்டு. அப்ப இந்திரன் அப்படின்றது ஒரு இடம், சரிங்களா? அந்த இடத்துக்கு அஸ்வமேத யாகம் 100 தடவை பண்றவங்க அங்க போகலாம் அப்படின்னு இருக்கு இல்லையா? அதே மாதிரிதான் எல்லா போஸ்டும் தேவேந்திரனோட இடத்துக்கு யார் வேணாலும் போகலாம் அப்படின்னும் போது எல்லா தேவர்களோட இடத்துக்கும் அந்த ஆஸ்ட்ரிட்டி, அந்தந்த இடத்துக்கு போகக்கூடிய ஆஸ்ட்ரிட்டி பண்ண அந்த இடத்துக்கு போகலாம், சரிங்களா? அதே மாதிரி சூரிய தேவன் அப்படின்றது வந்து சூரியன்றது ஒரு போஸ்ட். அந்த இடத்துல இருக்கிற சூரியனோட பேர் வந்து விவஸ்வான், சரிங்களா?
அந்த விவஸ்வானுக்கு சூரிய தேவனுக்கு பகவான் என்ன பண்ணியிருக்காங்க, ஃபர்ஸ்ட் பகவத்கீதை நான் கொடுத்துருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க. அதுக்கப்புறம் சூரிய தேவன் யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்னா மனுவுக்கு கொடுத்தாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் மனுவுக்கு அப்புறம் அது எங்க போகுது? மனுனா யாருன்னா ஃபாதர் ஆஃப் மேன்கைண்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ நமக்குலாம் வந்துட்டு ஒரு கண்ட்ரியில் இருக்கோமா, அந்த கண்ட்ரிக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும். அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம். கரெக்டுங்களா? அதே மாதிரி ஹியூமனுக்குன்னு ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் யாருன்னா அது மனு. சரிங்களா? அவங்க வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சுருப்பாங்க, மனுஸ்மிருதின்னு சொல்லிட்டு. அதில் வந்து ஹியூமன் எப்படிலாம் இருக்கணும், ரூல்ஸ் அண்ட் அது வந்து லா ஆஃப் நேச்சர் பகவானோட. இப்போ கண்ட்ரிக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குல்ல, அந்த கண்ட்ரியில் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை மீறினா என்ன கிடைக்கும், தண்டனை கிடைக்கும். அதே மாதிரி மனிதர்கள் எப்படி வாழணும், ஹியூமன்ஸ் எப்படி வாழணும் அப்படின்றதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து பகவானால் கொடுக்கப்பட்டது. சரிங்களா? அது வந்து மனுஸ்மிருதி அதில் இருக்குது. ஸோ அவங்க தான் வந்து ஃபாதர் ஆஃப் மேன்கைண்ட் சொல்லுவாங்க. ஸோ அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி தான் நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஹியூமன் லைஃப்பை நம்ம வாழணும். சரிங்களா? அது நம்மளுக்கு தெரியாது, மனுஸ்மிருதிலாம் படித்ததில்லை, நானும் படித்ததில்லை. நம்ம பகவத்கீதையில் பகவான் கொடுத்த உபதேசப்படி நம்ம பானஃபைட் பரம்பரால பக்தி பண்ணால் அதையும் நம்ம பண்ணிட்டோன்னு அர்த்தம். சரிங்களா? மனுஸ்மிருதி படித்து என்ன கிடைக்குமோ அதையும் நம்ம இதில் ஃபில் பண்ணிடுறோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த வகையில் மனுவுக்கு கொடுக்குறாங்க, சூரியனுக்கு கொடுக்குறாங்க, சூரியன் வந்து மனுவுக்கு கொடுக்குறாங்க, மனு வந்து இஷ்வாகு அப்படின்றவங்களுக்கு கொடுக்குறாங்க. அடுத்தடுத்த தலைமுறை அப்படி இதெல்லாம். சரிங்களா? அப்படியே ஸ்ட்ரைட்டாக அவங்களுக்கு இல்லை. மனு வந்து அவங்களோட தலைமுறையில் அப்படியே இஷ்வாகு, அப்புறம் இஷ்வாகு அவங்களோட அடுத்தடுத்த தலைமுறை அப்படின்னு பகவத்கீதை என்ன ஆகுது, அடுத்தடுத்த ராஜ ரிஷிகள் மூலயமா அப்படியே அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு வருது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அந்த இடத்துல வந்து ராஜ ரிஷின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க ஸ்லோகத்தில் பகவான். எதனாலன்னா ஒரு அரசன் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் எது தர்மம் எது அதர்மம். சரி, யார் அவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க? குரு. அந்த காலத்துலலாம் பார்த்தோன்னா அரசர் இருந்தாங்கன்னா அவங்க வந்து என்னோட ராஜ்யம் நான் என்னோட இஷ்டப்படி இருப்பேன் அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. எப்படி இருப்பாங்க? குரு கிட்ட கேட்பாங்க, இது நான் பண்ணணுமா, எந்த விஷயம்னாலும் குரு கிட்ட கன்சல்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? அப்படியே அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, குரு எப்படி இருக்கணும், குரு வந்து இந்த வேதம்லாம் நல்லா படித்து தர்மம் அதர்மம்லாம் நல்லபடியாக தெரிஞ்சு அவங்கள சரியாக கைட் பண்ணணும். அப்புறம் அதுக்கப்புறம் அரசர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு கீழே இருக்கிற பிரஜைகளை தர்மப்படி கொண்டு வருவாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து அந்த வேதிக் கல்ச்சரில் காட் சிவிலைசேஷனில் வர சொசைட்டி, அது அந்த இது சமூகம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ராஜ ரிஷிகள் எப்படி இருப்பாங்கன்னா காடோட ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பாங்க, தர்மத்தின்படி ஆட்சி பண்ணுவாங்கன்றதை பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற அரசர்கள் எல்லாருக்கும் என்ன இருக்கணும், பகவத்கீதைன்றது தெரிஞ்சிருக்கணும். ஸோ அந்த மாதிரி பகவான் வந்து விவஸ்வானுக்கு கொடுத்து, விவஸ்வான் மனுவுக்கு கொடுத்து, மனு இஷ்வாவுக்கு கொடுத்து, அப்படியே அந்த பரம்பரையில் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு காலகட்டத்தில் அப்படியே மறைஞ்ச மாதிரி ஆயிடுது. என்றைக்கும் பகவானோட விஷயம் எதுக்குமே அழிவுன்றதே கிடையாது. சரிங்களா? பகவான் எட்டர்னல், பக்தி எட்டர்னல், நாலேஜ் வேதம் எட்டர்னல், ஆத்மா நம்மலாம் எட்டர்னல். சரிங்களா? எல்லாமே எப்பயுமே இருக்கிறது தான், எதுவுமே வந்து டெம்ப்ரவரியே கிடையாது பகவானோட உருவாக்கத்தில். சரிங்களா? இந்த கண்டிஷன் லைஃப் தான் டெம்ப்ரவரி நமக்கு. ஸோ அதனால் அப்படியே மறைஞ்ச மாதிரி ஆயிடுது. அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, பகவான் வந்து அர்ஜுனனுக்கு துவாபரகத்தில் கொடுக்குறாங்கன்றதை பார்க்குறோம். இப்போ இஷ்வாகுன்னு சொல்லும்போது நமக்கு வந்து தெரிய வருது அவங்க வந்து ராமரோட பரம்பரையில் இருக்காங்க அப்படின்ட்டு, இல்லைங்களா? நம்ம எல்லாரும் ராமாயணம்லாம் கேட்டிருப்போம். ராமருக்கு முன்னாடி உள்ளவங்கள தசரதன் அப்படின்னு நம்ம முன்னாடி போனோம்னா அதுக்கப்புறம் வந்து இஷ்வாகு அப்படின்றவங்க இருப்பாங்க. ஸோ அப்போ சூரியகுல தோன்றல் ராமன் சொல்கிறோம் இல்லைங்களா, பகவான் ராமரா வரும்போது. அப்போ அந்த லீனியேஜில் இருக்காங்க. அப்போ சூரியன், விவஸ்வான், இஷ்வாகு அப்படி வருது அடுத்தடுத்த தலைமுறைகளுக்குன்றதை பார்க்குறோம். இது வந்து பகவத்கீதையோட ஹிஸ்ட்ரி. சரிங்களா? இப்போ வந்து இங்கே வந்து நம்ம வந்து பார்க்குறது என்னென்னா பிரம்மாவோட ஆயுள் காலம், அதுக்கப்புறம் மனுவோட ஆயுள் காலம், சூரியன் அவங்கள பற்றி நம்ம இங்கே பார்க்குறோம். அதுக்கப்புறம் பகவத்கீதை இதுக்கு முன்னாடி எப்போ பூமிக்கு வந்துச்சு அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? இதை வந்து L2ல் இன்னும் நல்லா விரிவாக நீங்கள் படிப்பீங்க. இப்போதைக்கு என்னென்னா பகவத்கீதை வந்து 2 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி பூமிக்கு வந்துச்சு. இப்போ நம்ம துவாபரயுகம் கடைசி அப்படின்னும் போது இப்போ வந்து 5000 இயர்ஸ் தான் இருக்குது. சரிங்களா? ஆனால் அர்ஜுனனுக்கு சொன்னதுக்கு முன்னாடி சூரிய தேவனுக்கு சொன்னாங்க இல்லையா, அது எப்போ அப்படின்னா இந்த காலகட்டத்திலேருந்து
2 மில்லியன் இயர்ஸ் அகோ பகவான் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நம்ம இங்கே இப்போதைக்கு தெரிஞ்சுக்கிறது. ஸோ இந்த வகையில் நம்ம வந்து என்னென்னா, அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரையிலேருந்து நம்ம டிரான்செண்டென்டல் நாலேஜ் எடுத்துக்கணும். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. சரிங்களா? இப்போ வந்து நம்ம ஒரு மெட்டீரியல் படிப்பே சரிங்களா, அது நம்ம படிக்கிறோம் அப்படின்னா, இங்கே இந்த ஸ்லைடில் இருக்கிற மாதிரி ஒரு மருத்துவக் கல்லூரியில் நம்ம வந்து படிக்கணும், மருத்துவர் ஆகணும் அப்படின்னா என்னென்னா, இப்போ நம்ம டாக்டர் ஆகணும்னா என்ன பண்ணணும், இன்ஜினியர் ஆகணும்னா அந்த காலேஜில் போய் சேரணும், நல்லா படிக்கணும், பாஸ் ஆகணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு அவங்க அங்கீகாரம் கொடுப்பாங்க, இவங்க வந்து ஒரு நல்ல மருத்துவர், இவங்க ஒரு நல்ல இன்ஜினியர் அப்படின்னு சொல்லி அங்கீகாரம் கொடுப்பாங்க இல்லைங்களா? அப்போ அந்த அங்கீகரிக்கப்பட்ட ஒரு காலேஜில் படித்து அங்கீகாரத்தோட வெளியில் வந்தால் தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், அந்த கடமைகளை நம்மளால் செய்ய முடியும், டியூட்டியை செய்ய முடியும் இல்லைங்களா? அப்போ ஒரு மெட்டீரியல் படிப்புக்கே அப்படி வந்துட்டு இருக்கும்போது, நாலேஜ் இந்த ஆன்மீக விஷயம் அப்படின்றத நானாக எனக்கு தோணுன மாதிரி செஞ்சுக்கிறேன், எனக்கு தெரிஞ்சவங்க இப்படி பண்ணாங்க, என்னோட குடும்பத்தில் இப்படி பண்ணாங்க, அது மாதிரி நான் ஏதோ ஒரு ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னு நம்ம செஞ்சோன்னா தப்பும் தவறுமா பண்ணிகிட்ருப்போம். சரிங்களா? அதனால் அதையுமே நம்ம எப்படி லேர்ன் பண்ணணும், கெயின் பண்ணணும்னா த்ரூ ப்ராப்பர் குரு மூலியமாக நம்ம லேர்ன் பண்ணணும். ஏற்கனவே சொன்னது தான், நம்ம எல்லாருக்கும் கண்டிப்பாக குருன்றவங்க வாழ்க்கையில் இருக்கணும். சரிங்களா? மஸ்ட்டு. அது வந்து ஆப்ஷனல் கிடையாது. ஏன்னா கிருஷ்ணா வந்து பகவான் வேதம் கொடுத்தவங்களே அவங்க தான், வேதத்தை உருவாக்கி அதை கொடுத்ததே அவங்க தான். ஆனால் அவங்க அவதாரம் இது கிருஷ்ணர் இருக்கும்போது யாருக்கிட்ட அவங்க போகிறாங்க, குருகுலத்தில் சாந்தி அப்ப முனிக்கிட்ட போகிறாங்கன்றதை பார்க்குறோம். வேதத்தை கொடுத்தவங்களே அவங்க தான், ஆனால் சாந்தி அப்ப முனிக்கிட்ட அவங்க போய் ஆசிரமத்தில் கலைகள்லாம் கற்கிறாங்கன்றதை பார்க்குறோம். அதே மாதிரி ராமராக வரும்போதும் வசிஷ்டர்கிட்ட போயிட்டு அவங்க நாலேஜை கெயின் பண்ணுறாங்கன்றதை பார்க்குறோம். நாலேஜை கெயின் பண்ணுறாங்கன்னா அவங்ககிட்ட அவங்களுக்கு தெரியாதுன்னு கிடையாது, இப்படி தான் நம்ம நாலேஜை கெயின் பண்ணணும், குரு கிட்டேருந்து நம்ம கற்றுக்கணும் அப்படின்றத நமக்கு என்ன பண்ணுறாங்க, அவங்க வாழ்ந்து காமிக்கிறாங்க, அவதாரத்தில் செஞ்சு காமிக்கிறாங்க. அது ஒரு இம்பார்ட்டண்ட் லெசன் நமக்கு. அதனால தான் எப்பயுமே நம்ம வாழ்க்கையில் குருன்றவங்க இருக்கணும். சரிங்களா? ஸோ அந்த வகையில் குரு பரம்பரையிலேருந்து நம்ம லேர்ன் பண்ணும்போது என்ன ஆகும்னா, தவறு வராது, நம்மளோட செயல்கள் ஆன்மீக முன்னேற்றத்தில் பாதையில் தவறுகள் வராது. சரிங்களா? அது ஒரு விஷயம். இன்னொன்று என்ன அப்படின்னா, அது அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரையிலேருந்து. அப்போனா நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இஷ்கானில் இருக்கோம், இது வந்து எந்த பரம்பரையில் வருதுன்னா பிரம்ம மாதவ கௌடிய சம்பிரதாயத்தில் வருது. வெஸ்ட் பெங்காலில் உள்ள வைஷ்ணவர்கள் அவங்களோட பரம்பரையை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அடுத்தது வந்து அது வந்து அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரை. பகவான் வந்து பிரம்மாவுக்கு கொடுத்து, பிரம்மாவுக்கு அப்புறம் நாரதர், வியாசர், மத்வாச்சாரியார் அப்படியே வந்து அடுத்தடுத்த தலைமுறைகளில் வருது. சரிங்களா? இன்னொன்று வந்து ஸ்ரீ சம்பிரதாயம் நம்ம பார்க்குறோம். அது வந்து ராமானுஜாச்சாரியார் வழியாக மகாலட்சுமிக்கு பகவான் கொடுத்து ராமானுஜாச்சாரியார் மூலியமாக வருது. இன்னொன்று வந்து ருத்ர சம்பிரதாயம், பகவான் சிவபெருமானுக்கு நாலேஜ் கொடுத்து அதன் மூலயமா விஷ்ணு சுவாமி மூலயமா அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு வருது. அதே மாதிரி 4 குமாரர்கள், அவங்களோட தலைமுறையில் யார் வருவாங்கன்னா நிம்பகாச்சாரியார். சரிங்களா? அது அப்படியே வழி வழியாக அடுத்தடுத்த தலைமுறைகள். ஸோ இந்த 4 பரம்பரை தான் அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரை அப்படின்னு. ஸோ இந்த 4 பரம்பரையில் வர குருக்கள் எப்படி இருப்பாங்கன்னா, நல்ல ஆச்சாரம் அனுஷ்டானத்தோட, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸோட இருப்பாங்க. வெளியில் வந்து பப்ளிசிட்டிலாம் பண்ணிக்க மாட்டாங்க, நான் தான் குரு, நான் தான் கடவுள் அப்படிலாம் அவங்களுக்கு சொல்ல மாட்டாங்க, அவங்க வெளியிலையும் தெரியவும் மாட்டாங்க. சரிங்களா? ஏன்னா செல்ஃப் ரியலைஸ்டு சொல்ல இருப்பாங்க, முழுக்க பக்தி மார்க்கத்தில் ஈடுபடுறவங்களா இருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த ஆன்மீக அறிவு அப்படின்றது வந்து பெறப்பட வேண்டிய ஒரு விஷயம், கண்டுபிடிக்கிறது இல்லை. அதாவது இது வந்து அசெண்டிங் ஆர்டர் டிசெண்டிங் ஆர்டர் நம்ம படிப்போம்ல மேக்ஸில், இது மேக்ஸ் சப்ஜெக்டில். ஸோ அது மாதிரி இப்போ இங்கே சயின்டிஸ்ட்டு இங்கே உள்ளவங்களாம் என்ன பண்ணுவோம் நம்ம அப்படின்னா, இங்கே இருக்கிற விஷயத்தை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிப்போம். சூரியனில் என்ன இருக்குது, சந்திரனில் என்ன இருக்குது, இது மார்ஸில் என்ன இருக்குது, தண்ணி இருக்கா இல்லையா, அங்கே மனிதன் வாழ முடியுமா அப்படின்றதெல்லாம் அங்கெல்லாம் நம்ம போய் தேடிட்டு இருப்போம். மார்ஸில் தண்ணி இருக்கா, அங்கே போய் மனிதர்கள் வாழ முடியுமான்னு. ஆனால் மனிதர்கள் வாழ்கிற இந்த உலகத்தில் மனிதர்கள் வாழ முடியாத நிலையில் இருக்கும் இல்லைங்களா? எங்கேயோ இருக்கிறதுல செலவு பண்ணிட்டு போய் அங்கே போய் மனிதர்கள் வாழலாமான்னு ரிசர்ச் பண்ணுவோம். ஆனால் இங்கே நல்ல சுகமாக வாழ வேண்டிய இந்த உலகத்தில் நிம்மதி இல்லாமல் அஜிடேஷனோடு இருக்கிறோம். அதுதான் வந்துட்டு கண்டிஷன் லைஃப், அதுதான் மெட்டீரியல் உலகம். சரிங்களா? ஸோ அந்த வகையில் மனிதன் வந்து மேல் நோக்கி அப்படியே என்னென்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது, அது வந்து கண்டுபிடிக்கிறது. சரிங்களா? என்னென்ன இருக்குன்னு ஆல்ரெடி இருக்கிறத கண்டுபிடிக்கிறது அது.
ஆனா ஆன்மீகம் அப்படின்றது என்னன்னா பெறப்படுற அந்த நாலேஜ். ஆன்மீக அறிவுன்றது பெறப்படுறது. சரிங்களா? என்னன்னா மேல பகவான் கிட்டே இருந்து அது நமக்கு கீழே இறங்கி வர்றது வேதம். சரிங்களா? அப்போ இப்ப நம்ம கிட்ட என்ன இருக்குன்னா குறைபாடுகள்லாம் இருக்கும். சரிங்களா? இப்போ ஒரு சயின்டிஸ்ட் ஒண்ணு கண்டுபிடிச்சாங்கன்னா, ஒரு நாள் ஒண்ணு சொல்லுவாங்க, அடுத்த நாள் வேற சொல்லுவாங்க. பூமி வந்து தட்டையா இருக்கும்னாங்க, அப்புறம் உருண்டையா இருக்கும்னாங்க. இல்லையா? இப்படி ஏதாவது மாறி மாறி வரும். அதே மாரி ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சுட்டு, இத சாப்பிட்டா நல்லதுன்னுவாங்க, அப்புறம் அத சாப்பிட்டா சைட் எஃபெக்ட் வரும்னுவாங்க. இப்படி ஏதாவது மாறி மாறி அதுல மாற்றம் வந்துகிட்டே இருக்கும். ஆனா பகவானோடதுல அந்த மாரி எந்த மாற்றமும் வராது. ஏன்னா அவங்க பூரணமானவங்க. சரிங்களா? குறைகள் இல்லாதவங்க. ஸோ அப்படிப்பட்ட பகவான் கிட்ட இருந்து வர நாலேஜ நம்ம என்ன பண்ணணும்? ஏத்துக்கணும். யார் மூலியமா? போனஃபைட் பரம்பரா மூலியமா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அது வந்து நம்மள எப்பயுமே சரியான பாதையில கொண்டு போகும் அப்படின்றதுதான். இப்ப சோல் பத்தி நம்ம படிச்சோம் இல்லைங்களா? இது வந்து பகவான் கிட்டே இருந்து வந்த நாலேட்ஜ். அப்ப சோல் பத்தி நம்ம என்னெல்லாம் படிச்சோமோ அதெல்லாம் அவ்வளவு என்னது ட்ரூத் இல்லைங்களா? அதுல என்னைக்காவது குறைகள் வருமா? வரவே வராது. அது மாதிரி எல்லா பகவத்கீதை, பாகவதம், வேதம், பகவான்கிட்டேருந்து வர எல்லாமே எப்படிப்பட்டது? உயர்ந்தது. அதுவும் பகவத்கீதைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னா பகவானோட திருவாயிலிருந்து அவங்களே உபதேசம் பண்ண ஸ்லோகங்கள், உத்தம ஸ்லோகங்கள். ஸோ இவ்வளவு ப்ரீஷியஸான விஷயம் நமக்காக, நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்காகவும் பகவான் கொடுத்தது தான் பகவத்கீதை. சரிங்களா? அதனால நம்ம ரொம்ப அழகா வேல்யூ பண்ணோம். நிறைய பேருக்கு கிடைக்கல, எண்ணற்ற ஆத்மாக்களுக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. அதை நம்ம ரொம்ப வேல்யூ பண்ணணும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பகவத்கீதையை நம்ம வாழ்க்கையில ஸ்வீகரிச்சு, பகவான் நம்மளை அக்செப்ட் பண்ணி தான் நம்மளுக்கு இதை கொடுத்துருக்காங்க. இவ்வளோ பேரை விட்டுட்டு எனக்கு கொடுத்துருக்கே பகவானே, அதுக்கே நம்ம ரொம்ப கிராட்டிடியூடா இருக்கணும். மற்றவங்களையும் நம்ம கொண்டு வரணும். அது ஒரு விஷயம். ஸோ அதனால நம்ம வந்து அதை நல்லபடியா எடுத்துக்கணும். அது மாதிரி பரம்பரையிலேருந்து வர அறிவே உண்மையானது. இதுல என்னைக்கும் மாற்றமே இருக்காது. சரிங்களா? அதுதான் நம்ம இங்க பார்க்கறது. இப்ப இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது, அர்ஜுனனுக்கு வந்து ஒரு சந்தேகம் வருது. என்னன்னா, நீங்களும் நானும் சமகாலத்துல தானே இருக்கோம். துவாபர யுகத்துல குருக்ஷேத்திரத்துல இப்ப நீங்க என் கூட தானே இருக்கீங்க. ஆனா நீங்க வந்து என்ன சொன்னீங்க? நான் வந்து விவஸ்வானுக்கு சொன்னேன். அதுக்கப்புறம் மனு, அதுக்கப்புறம் இக்ஷ்வாகுன்னு சொன்னீங்க. இக்ஷ்வாகு எப்போ வராங்க? ராமரோட காலத்துக்கு முன்னாடி வராங்க. அப்ப வந்துட்டு இப்ப நம்ம கண்டிஷன்ஸ் சொல்ல இருக்கோம். நமக்கு வந்து போன வருஷம் என்ன பண்ணோம் அப்படின்னு தெரியாது. போன மாசம் இல்ல நேத்தி என்ன பண்ணோம்னு ஞாபகம் இருக்காது. நாளைக்கெல்லாம் என்னென்ன நடக்கும்னு தெரியாது. நம்ம ஒண்ணு நினைப்போம். அதே தான் நடக்குமான்னு தெரியாது. இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது பகவான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதே மாதிரி போன ஜென்மத்துல என்னவா இருந்தோம் தெரியாது. அடுத்த ஜென்மம் இருக்கக்கூடாது. இருந்தா என்னவா இருப்போம்னு தெரியாது. இது எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனாலும் எல்லாம் தெரியும் அப்படின்னு இருப்போம் இல்லையா? அப்ப அர்ஜுனன் வந்து கேக்குறாங்க. இப்ப நீங்களும் நானும் சமமான காலத்துல இருக்கோமே! அப்படி இருக்கும்போது, நீங்க சூரிய தேவன்ட்ட எப்படி நீங்க உபதேசிச்சீங்க? அப்படின்னு தான் கேட்குறாங்க. இந்த இடத்துல இந்த கொஸ்டின் அர்ஜுனர் கேட்கும்போது தான் தெரிய வரும். பகவான் உபதேசம் கொடுக்கும்போது என்ன சொல்றாங்க? அவங்க வந்து அன்லிமிட்டெட். அவங்களுக்கு ஆல் பவர்ஃபுல். அவங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனா ஆத்மாவுக்கு அப்படி கிடையாது. அப்படின்னு சோல், சூப்பர் சோல்க்கான வித்தியாசத்த பகவான் அழகா குறிப்பிடுவாங்க. ஸோ அதனால நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்? பகவான பத்தி நெறைய தெரிஞ்சுப்போம். சரிங்களா? அப்ப கிருஷ்ணரின் பதில் எனக்கு எல் எ எ எ எனது எல்லா பிறவிகளிலும் நினைவிருக்கின்றன. அதாவது பிரசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் எல்லாமே எனக்கு தெரியுது அப்படின்றத சொல்றாங்க. ஆனா உனக்கு அது நினைவிருக்காது அப்படின்றத சொல்றாங்க. அதுதான் வந்து பகவானுக்குமான, ஆத்மாவுக்குமான அந்த வித்தியாசம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதுதான் பகவான் சுப்ரீம். சரிங்களா? அவங்களுக்கு எல்லாமே தெரியும். பிரசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் எல்லாமே தெரியும் அப்படின்றது ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். இன்னொன்னு பகவானோட தோற்றம் எப்படிப்பட்டது அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். தெய்வீகமான தோற்றம். நமக்கு கர்ம வினையினால நமக்கு ஏற்படுற பிறப்பு. சரிங்களா? இப்ப நம்மளோட பிறப்பு எடுத்துப்போமே, இந்த பிறவி நம்மலாம் மனிதர்களா பிறந்திருக்கோம். நம்ம சூஸ் பண்ணோமா, நான் மேலா இருக்கணும், ஃபீமேலா இருக்கணும்னு? இல்ல. நான் இந்த குடும்பத்துல பிறக்கணும்னு நம்ம சூஸ் பண்ணோமா? இல்ல. எனக்கு இந்த மாரி ஒரு காம்ப்ளெக்ஷன் இருக்கணும் அப்படின்லாம் நம்ம சூஸ் பண்ணோமா? இல்ல. இல்லையா? எல்லாமே நமக்கு வந்துட்டு எப்படி கிடைச்சதுன்னா, நம்மளோட கர்மாவ பேஸ் பண்ணி கிடைச்சது. இல்லைங்களா? நம்ம என்ன கர்மா பண்ணோமோ, அதுக்கேத்த மாரி நம்மளுக்கு சரீரம் கிடைக்கும்ன்றத தான் நம்ம செகண்ட் சாப்டர்லயும் நம்ம நல்லபடியா பார்த்தோம். அப்புறம் நம்மளோட சரீரத்துல வித்தியாசமும் இருக்கும். என்னன்னா, பஞ்சபூதங்களான சரீரம் மேல நம்ம இப்ப பார்க்கிறது. அதுக்குள்ளார சூக்ஷ்ம சரீரம்னு இருக்கும். அதுல வந்து மனம், புத்தி, அகங்காரத்தினால ஆனது. அதுக்குள்ளார ஆத்மா இருக்கும். சரிங்களா? 3 லேயர் இருக்கும் நம்மளுக்குள்ளார. ஆத்மா, அதுக்கு மேல சூக்ஷ்ம சரீரம், மனம், புத்தி, அகங்காரம், அதுக்கு மேல பஞ்சபூதங்களான சரீரம்.
இறப்பு அப்படின்னும் போது இந்த பஞ்சபூதங்களான சரீரம் நம்மளை விட்டு விலகிடும். அதுக்கப்புறம் ஆத்மா எதுல தான் டிராவல் ஆகும்? சூக்ஷ்ம சரீரத்துல தான் டிராவல் ஆகும். அந்த சூக்ஷ்ம சரீரத்துல தான் எல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கும். நம்மளோட கர்மா, நம்மளோட டிசையர், சுபாவம் எல்லாம் அதுல இருக்கும். சரிங்களா? அப்ப அதுக்கு ஏத்த மாதிரி நம்மளுக்கு அடுத்த பிறவி ஒண்ணு கிடைக்கும். சரிங்களா? பகவானுக்கு அப்படியா? அப்படின்னா அப்படி கிடையாது. பகவான் எப்பயுமே எப்படி இருப்பாங்கன்னா சச்சிதானந்த சொரூபம் தான். சரிங்களா? இப்ப அவங்க வந்து மச்ச அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த சச்சிதானந்த சொரூபமே அப்படியே மீனா அப்படியே அவங்க வருவாங்க. அதே மாதிரி அவங்க வந்து நிருசிம்மரா வராங்க அப்படின்னா அந்த சச்சிதானந்த சொரூபத்திலேயே அப்படியே அவங்க என்ன பண்ணுவாங்க நிருசிம்மரா. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி லேயர்ஸ்லாம் கிடையாது. கிராஸ் பாடி, ஷட்டில் பாடி, அதுக்கப்புறம் வந்துட்டு சோல். அந்த மாதிரி 3 வித்தியாசம் கிடையாது. ஒன்னே தான் சச்சிதானந்த விக்கிரகம் தான். அதுலயே அவங்க என்ன அதுவும் அவங்க விருப்பப்படி அவங்க வந்து தோற்றம் எடுப்பாங்க. சரிங்களா? மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம் அதெல்லாம் வந்து அவங்களோட விருப்பப்படி அவங்க அவதாரம் எடுப்பாங்க. அதனால அவங்களுக்கு எப்படிப்பட்டதுன்னா பிறப்பட்ட ஹரே கிருஷ்ணா, ஹரி போல். ஓகே. பகவானோட ஆஹ், இது எப்படிப்பட்டது அப்படின்னா அவதாரம் எப்படிப்பட்டதுன்னா பிறப்பற்றவங்க, ஆரம்பமற்றவங்க. அவங்க அவதாரம் எடுக்கும்போது அவங்க தெய்வீகமான உடல்லே தான் இருப்பாங்க. சரிங்களா? அந்த சச்சிதானந்த ரூபத்திலே தான் இருப்பாங்க. நம்மளது மாதிரி மெட்டீரியல் பாடியெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. இந்த விஷயம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப நமது உடல் வந்து கர்மாவால் கட்டப்பட்டது. சரிங்களா? பஞ்சபூதங்கள் இதெல்லாம் உடல் வந்து உருவாகியிருக்கு. ஆனா பகவானோடது எப்படின்னா சச்சிதானந்த வடிவம், நித்தியமானது, அறிவு நிறைந்தது. சரிங்களா? அப்புறம் பரமானந்தத்துல இருக்கிற ஒரு நிலை. இதை அறிபவர் மீண்டும் பிறவி எடுப்பதில்லை. இந்த ஸ்லோகம் வந்துட்டு 4.9ல வரும். ஜென்ம கர்ம மே திவ்யம் அப்படின்ற ஸ்லோகம். இதுல வந்து யாரெல்லாம் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்களோ, அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் பத்தி தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த பிறப்பிறப்பு சுழற்சி அதுலேருந்து அவங்க விடுதலையாகி பகவான் லோகத்தை அடைகிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்கணுமா? யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்கணுமா? வேண்டாமா? நான் தெரிஞ்ச வாசிக்கிறேன் மாதாஜி. சீதா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. பரித்ராணாய சாதுனாம் விநாசாய துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனாத்தாய சம்பவாமி யுகே யுகே. பக்தர்களை துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நான் யுகந்தோறும் தோன்றுகின்றேன். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி வாசிச்சு கொடுத்தீங்க. ஹரி போல். ஓகே. அப்ப பகவான் வந்து எதுக்காக அவதாரங்கள் எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம் இந்த ஸ்லோகத்துல. சரிங்களா? ஸோ இதுல என்ன பார்க்குறோம் அப்படின்னா பக்தர்களை காக்க 3 ரீசன். ஒன்று வந்து பக்தர்களை பாதுகாக்கிறதுக்காக, இன்னொன்று துஷ்டர்களை அழிக்கிறதுக்காக, தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக. இந்த ஸ்லோகம் வந்தாலே நான் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் வச்சு தான் நான் வந்து இதை வந்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவேன். அதே தான் எப்பயுமே சொல்லுவேன். சரிங்களா? அப்போ இதை வந்து ஹிரண்யகசிபு, பிரகலாதர் அவங்களோட பாஸ்ட் டைம் வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஹிரண்யகசிபு யார் அப்படின்னா அவங்க வந்து ஒரு பியூர் டிவோட்டி பகவானுக்கு. சரிங்களா? வைகுண்டத்தோட துவாரபாலகர்கள் தான் ஜெய விஜயன். அவங்களுக்கு ஒரு சாபம் கிடைச்சிடும் 4 குமாரர்கள் கிட்ட இருந்து. அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பூலோகத்துல ஒரு 3 பிறவி அசுரர்களா பிறப்பாங்க. பகவானோட டிவோட்டி தான். சரிங்களா? ஆனா அசுரர்கள் அவங்க பிறப்பாங்க அந்த சாபத்தினால அப்படின்றத பார்க்குறோம். இதுக்குமே உள்ளார இன்னும் நிறைய ரீசன்ஸ் உண்டு. அதெல்லாம் வந்துட்டு இன்னும் அதிகமாக L2, L3, L5 எல்லாம் போகும்போது நல்லபடியாக லேர்ன் பண்ணுவீங்க. எதனால அவங்களுக்கு அந்த சாபம் கிடைச்சது, ஏன் ஒரு பியூர் டிவோட்டியா இருந்து அவங்க வந்து அசுரர்களா பிறந்தாங்க, இந்த மாதிரியான விஷயம் நம்மளுக்கு தெரிய வரும். சரிங்களா? ஓகே. இப்போதைக்கு ஜெய விஜயன்ல அவங்க வந்து அசுரர்களா இருக்காங்க. அதுல வந்து ஹிரண்யகசிபு இருக்காங்க, பிரகலாதர் இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? இதுல என்ன ஸ்கிரீன் தெரியுது இல்லையா? தெரியுது மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எதுக்காக அப்படின்னா பக்தர்களை பாதுகாக்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். துஷ்டர்களை அழிக்க, தர்மத்தை நிலைநாட்ட அப்படின்னு. அப்போ பிரகலாதரை பாதுகாக்கிறாங்க. நிருசிம்மரா வராங்க, அவதாரம் எடுக்கிறாங்க. நிருசிம்மரா என்ன பண்றாங்க? பிரகலாதரை பாதுகாக்கிறாங்க. துஷ்டர்களை அழிக்கிறாங்க. யாரு? ஹிரண்யகசிபுவை அழிக்கிறாங்க. தர்மத்தை நிலைநாட்டுறாங்க.
என்ன தர்மம் அப்படின்னா ஆக்சுவலாக பகவானை தான் எல்லாரும் வழிபாடு பண்ணணும் இல்லைங்களா? ஆனால் அந்த இடத்துல என்ன ஆயிடுது, ஹிரண்யகசிபு என்ன பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்கள தான் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி தேவர்களையும் தன்னோட கண்ட்ரோல் அவங்க கொண்டு வந்துடுறாங்க. ஏன்னா பிரம்மா கிட்ட அவங்க அந்த மாதிரி வரம் வாங்கியிருப்பாங்க இல்லைங்களா? அதனால பிரம்மாவால் உருவாக்கின எந்த ஒரு விஷயமும் அவங்கள அழிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு வரம் அவங்க வாங்கியிருப்பாங்க. எல்லாருக்கும் அது தெரிஞ்சது தான் இல்லையா? ஸோ அதனால எல்லாருமே அவங்களோட கண்ட்ரோலில் இருப்பாங்க. அப்போ எல்லாரும் நீங்கள் என்ன தான் வழிபாடு பண்ணணும், நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அதர்மத்தை நிலைநிறுத்தியிருப்பாங்க. அப்போ பகவான் என்ன பண்ணுறாங்க, அவதாரம் எடுத்து அவங்கள இரண்யகசிபு அழிச்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் தர்மத்தை நிலைநிறுத்துறாங்க. தேவர்கள்லாம் அவங்க அவங்களோட பொசிஷனுக்கு போகிறாங்க. அப்புறம் எல்லாம் நல்லபடியாக ஆஸ் யூஷுவல் வேதத்தின் படி தர்மத்தின் படி நடக்குது அப்படின்றத பார்க்குறோம். பகவானை தான் எல்லாரும் வழிபாடு பண்ணுறாங்கன்னு. ஸோ அந்த மாதிரி 3 விஷயம், பக்தர்களை காக்க, துஷ்டர்களை அழிக்க, தர்மத்தை நிலைநாட்ட பகவான் வந்து யுகம் யுகம் தோறும் அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். இன்னொன்று, பகவான் வந்து பக்தர்கள்கிட்ட தன்னோட அன்பை ரெசிப்ரோகேட் பண்ணுறதுக்கும் அவதாரம் எடுப்பாங்க. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா பிரஜவாசிகள்கிட்ட தன்னோட அன்பை வெளிப்படுத்துகிறாங்க, பிரகலாதர்கிட்ட தன்னோட அன்பை வெளிப்படுத்துகிறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ரெசிப்ரோகேட் பண்ணுறதுக்கும். அதனால் பகவான் டிவோட்டினாலே ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். சரிங்களா? அவங்களோட அன்பு, கேரிங். நம்மளுக்கு இந்த உலகத்துல எத்தனை பேர்கிட்ட நம்ம போய் நம்மளோட அன்பை, உண்மையான அன்பை காமிச்சாலும் நல்ல எல்லாம் ஒரு 10-15 வருஷம் கூட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். சரிங்களா? உண்மையான அன்பை காமிச்சு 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 அவங்கள ப்ளீஸ் பண்ணி அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணி ஒரு இடத்துல ஒரு தப்பு பண்ணிட்டாலும் அந்த தப்பு தான் தெரியும் இல்லையா? அது வந்து அந்த உறவை வந்து விரிசல்ல கொண்டு வந்துடும். ஆனால் பகவான் கிட்ட நம்ம அன்பு பக்தி காமிக்கிறோம் இல்லையா? அது வந்து பகவான் அந்த குறைகளை பார்க்க மாட்டாங்க. தப்பும் தவறுமா பண்ற அந்த பக்தியை தான் பார்ப்பாங்க, அன்பை தான் பார்ப்பாங்க. சரிங்களா? அதனால தான் அவங்க பகவான். சரிங்களா? அதனால நம்ம என்ன பண்ணா, பகவான் டிவோட்டியா இருக்கணும் எப்பயும். ஹரிபோல். ஓகே, சரி. இப்போ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோமா? இவ்வளோ நேரம் நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? பகவத்கீதை எப்போ பேசப்பட்டுச்சு, அப்புறம் வந்து பகவான் வந்துட்டு எப்படிலாம் அவங்க வந்து அவங்க அவங்க விபு, நம்ம அணு, அவங்களுக்கு ப்ரெசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர்லாம் தெரியும். அவங்க எப்படிலாம் அவதாரம் எடுக்கிறாங்கன்னா அன்பான, பிறப்பற்றவங்க, ஆரம்பமற்றவங்க, தெய்வீகமான சரீரத்தில் தான் அவங்க வந்து வருவாங்க. இவ்வளவும் தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அப்புறம் எதுக்காக அவங்க அவதாரம் எடுக்கிறாங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் ஏன் தெரிஞ்சுக்கிறோம்? ஏதாவது நம்ம செஞ்சோன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கணும்ல. ஏன் தெரிஞ்சுக்கிறோன்னா அதுதான் இந்த ஸ்லோகம் 4.9. சரிங்களா? நம்ம இந்த மாதிரி பகவானை பற்றி, அவங்களோட சுப்ரீமசி பற்றி தெரிஞ்சுக்க அவங்க மேலே நம்மளுக்கு பக்தி ஏற்படும். பக்தி ஏற்படும் போது நம்ம என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு பக்தி பண்ணுறதுனால பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து நம்ம விடுதலை ஆகிறோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால தான் பகவானோட பாஸ்ட் டைம்ஸ் நிறைய கேட்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் பகவான்கிட்ட நம்மளுக்கு பக்தி ஏற்படும். இப்போ ரோட்டில் ஒருத்தவங்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பற்றி ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு நம்மக்கிட்ட சொன்னாங்கன்னு நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது இல்லையா? அவங்களுக்கு என்ன பிடிக்கும், பிடிக்காது, அவங்க எப்படிப்பட்ட நேச்சர், எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. அதே நம்ம வீட்டில் இருக்கிறவங்க, நம்ம குழந்தைங்க, ஹஸ்பண்டு, ஒய்ஃபு, பேரண்ட்ஸ், இவங்களை பற்றிலாம் கேட்டால் தெரியும். என் குழந்தைக்கு இதெல்லாம் பிடிக்கும், இந்த விஷயம்லாம் நான் செய்யணும் அப்படின்றது நம்மளுக்கு ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா? எதனாலன்னா நம்மளுக்கு அந்த அசோசியேஷன். அது மாதிரி தான் பகவான் கிட்ட நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம வந்துட்டு அவங்களோட பாஸ்ட் டைம்ஸ், நாமரூப குணலீலைகள்லாம் பகவத்கீதை பாகவதம் மூலியமா, பியூர் டிவோட்டிஸ் மூலியமா, பானஃபைட் பரம்பரை மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ, அப்போ அந்த அளவுக்கு நமக்கு பக்தி இருக்கும். ஓ, பகவான் அர்ஜுனனுக்காக தேர் ஓட்டுறாங்க, ஹரிபோல். ஓகே, இந்த மாதிரிலாம் வந்துட்டு பிரகலாதரை அவங்க பாதுகாக்கிறாங்களா? சரி. எல்லார்ட்டையும் ஒரு ஏக்கம் இருக்குல்ல, நம்மளையும் யாராவது ஒருத்தவங்க அங்கீகரிக்கணும், நம்மளையும் யாராவது வந்து வேல்யூ பண்ணணும், நம்மளோட அன்பையும் யாராவது ஒருத்தவங்க ஏத்துக்கணும்னு அந்த ஏக்கம் துளி கண்டிப்பா இருக்கும் எல்லார்ட்டையும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இப்படிலாம் பகவான் வந்து பக்தர்களை பாதுகாக்கலாம், அப்ப நான் ஏன் பக்தி பண்ணக்கூடாது பகவானுக்கு அப்படின்னு ஆசை ஏற்பட்டு நம்ம என்ன பண்ணுவோம், பக்தி பண்ண ஆரம்பிப்போம். அதுக்குதான் நிறைய பகவானை பத்தி நம்ம கேட்கணும், நாமரூப குணநிலைகள்லாம். சரிங்களா? அப்ப நம்மளுக்கு அவங்க ரொம்ப பரிச்சயம் ஆயிடுவாங்க. சரிங்களா? கிருஷ்ணாட்ட எப்படி நம்ம பக்தி பண்றோம்னு நம்மளுக்கு தெரிய வரும். ஓகே, தர்மம் என்றால் என்ன அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்க போறோம். சரிங்களா? இங்க நம்ம பாக்குறோம், ஒரு ஸ்வீட் இருக்கு, அப்புறம் ஒரு மிளகா இருக்கு, அப்புறம் வந்து ஒரு ஹார்ட் இருக்கு. சரிங்களா? ஜீவாத்மா அப்படி வச்சுப்போம் நம்ம. சரிங்களா? இப்ப வந்து கல்கண்டு நம்ம சாப்பிடுறோம் அப்படின்னா அது என்ன சுவை கொடுக்கணும் நமக்கு? என்ன சுவை கொடுக்கணும் கல்கண்டு சாப்பிட்டா? இனிப்பு. இனிப்பு. கரெக்ட், ஹரிபோல். இப்ப நம்ம ஒரு கல்கண்டை சாப்பிடுறோம், அது இனிப்பு சுவை கொடுக்கல, அப்பனா அது ஒரு அர்த்தமுள்ளதா? இல்ல.
அதோட தன்மை இல்லைன்னும் போது அந்த பொருள் நம்ம வந்துட்டு எடுத்துக்கவே முடியாது இல்லையா? கல்கண்டோட சுவை வந்து இனிப்பு. அந்த இனிப்பு அது தர வேண்டியது அதோட தர்மம் இல்லையா? அதோட குணம். கல்கண்டோட குணம் வந்து இனிப்பு அப்படின்றது பார்க்கணும். அதே மாதிரி மிளகாயோடது காரம். அதோட குணம் வந்து காரமா தான் இருக்கும். அதோட தர்மம் அதுதான். சரிங்களா? ஸோ அதே மாதிரி நம்ம வந்து யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட தர்மம் என்ன அப்படின்னா சேவை செய்யறது. நம்ம அதை தான் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம சாப்பிடுறோம். அப்ப நம்ம நாக்குக்கு சேவை பண்றோம் இல்லையா? அதே மாதிரி நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம எல்லாமே பண்றோம். சேவை. சேவைன்றது நம்மளோட இயல்பு. சரிங்களா? சர்வீஸ் பண்றதுன்றது நம்மளோட இயல்பு. ஆபீஸ் போறோம், கம்பெனிக்கு சர்வீஸ் பண்றோம். வீட்ல இருக்கோம், ஃபேமிலியில உள்ள மற்றவங்களுக்கு நம்ம சர்வீஸ் பண்றோம். அன்பை வெளிப்படுத்துறோம் இல்லைங்களா? அது சர்வீஸ்ன்றது இயல்பு. அப்ப அந்த சேவைய நம்ம யாருக்கு பண்ணணும் கரெக்டா அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பா ஆபீஸ்ல நம்ம வந்து ஒர்க் பண்ணணும். ஃபேமிலிக்கு நம்ம வந்துட்டு நம்ம அன்பை கொடுக்கணும். ஏன்னா பகவானால கொடுக்கப்பட்ட ஃபேமிலி gift நமக்கு கண்டிப்பா செய்யணும். ஆனா முக்கியமா ஒருத்தவங்களை விட்டுட்டு நம்ம எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கோம். பகவானுக்கு நம்ம சேவை பண்ணணும். அப்ப நம்ம ஒரு ஜீவாத்மா பகவானுக்கு சேவை பண்ணாம அவங்களோட வாழ்க்கையை வாழுறாங்கன்னா, கல்கண்டு இருக்கு ஆனா அதுல இனிப்பு இல்ல, மிளகா இருக்கு ஆனா அதுல காரம் இல்ல. அந்த மாதிரி ஜீவாத்மா நம்ம இருக்கோம். ஆனா நம்மளோட சொரூப நிலை பகவானுக்கு பக்தி பண்ணணும் அது தெரியாம நம்ம வாழும்போது அர்த்தமற்றதாயிடும். சரிங்களா? அதுதான். அப்ப தர்மம் என்பது என்னன்னா ஒரு பொருளின் பிரிக்க முடியாத குணம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சர்க்கரைக்கு இனிப்பு போல உயிருக்கு சேவை செய்வது தர்மம். நம்ம என்ன பண்றோம்னா பகவானுக்கு சேவை பண்ணணும். ஆனா நம்ம என்ன பண்றோம், நம்மளை சுத்தி உள்ளவங்களுக்குலாம் நம்ம சேவை பண்றோம். யாரும் நம்ம சேவை அங்கீகரிக்கிறது இல்ல. அப்ப நம்மளுக்கு வருத்தம் வந்துடுது வாழ்க்கையில. நான் இவ்வளவு தூரம் எல்லாருக்காகவும் வாழறேன், ஆனா யாரும் என்னைய வேல்யூ பண்றது இல்ல அப்படின்னு நம்ம மனசுல ஒரு ஏக்கம் வரும் இல்லைங்களா? எதனாலன்னா தப்பா பண்ணிட்டு இருக்கோம் சேவைய. அதுதான். நம்ம வந்து கடமையா பற்றுதல் இல்லாம எல்லாருக்கும் செய்ய வேண்டியதை கடமையா பண்ணணும். அன்பை வெளிப்படுத்தணும். ஏன்னா பகவான் வந்து யாரையும் வெறுக்கணும்னு சொல்றதே இல்ல. அன்பை கொடுக்கணும். எல்லாமே சரிதான். ஆனா அந்த அட்டாச்மெண்ட்ன்னு இருக்குல்ல, அன்புன்றது வேற, அட்டாச்மெண்ட்ன்றது வேற. அன்பு வந்து நம்ம எல்லாத்தையும் கொடுக்கணும். எல்லாரையும் வேல்யூ பண்ணணும். ஆனா அட்டாச்மெண்ட் கிருஷ்ணா கிட்ட மட்டும்தான் இருக்கணும். சரிங்களா? அந்த வகையில் நம்ம இருந்தோம், பகவானுக்கு நம்ம சேவை பண்ணோம் அப்படின்னா அது ரொம்ப உயர்ந்ததா இருக்கும். அதுதான் வந்து நம்மளோட தர்மம். அப்போ இறைவனின் நித்திய சேவகன் அப்படின்றது ஆத்மாவோட சொரூபம். அது புரியாம நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து உணராம இருக்கும் அப்படின்றது அர்த்தம். சரிங்களா? ஸோ அதனால அவசியம் நம்ம வந்து சேவா பகவானுக்கு நம்ம பண்ணணும். சேவைன்னா என்ன? நம்மளோட அன்பை வெளிப்படுத்துறது தான். சரிங்களா? யசோதா அம்மா என்ன பண்ணாங்க? பகவான்கிட்ட அன்பை வெளிப்படுத்தினாங்க. அர்ஜுனன் என்ன பண்றாங்க? தோழமையில அன்பை வெளிப்படுத்துறாங்க. ராதாராணி அம்மா கோபிஸ்லாம் என்ன பண்றாங்க? கணவன் அந்த முறையில அன்பை வெளிப்படுத்துறாங்க. ஸோ அது மாதிரி நம்ம என்ன பண்ணணும், நம்ம பகவான்கிட்ட நம்ம அன்பை வெளிப்படுத்தணும். எப்படி? பக்தி சேவை மூலியமா. அது எப்படி பண்ணணும்? குருவோட கைடன்ஸ்ல பானஃபைட் பரம்பராவில் நம்ம பண்ணணும். சரிங்களா? அதை தான் நம்ம லேர்ன் பண்ணுவோம். பகவத்கீதை அப்பதான் நம்ம வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்றோம்னு அர்த்தம். ஓகே, அடுத்தது 4.13 யாருக்கும் வாசிக்கணுமா? வேண்டாமா? சரி, ஓகே. கோபால தேசிகன் பிரபுஜி மியூட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, நான் பண்ணியிருக்கேன். அன்மியூட் பண்ணாதீங்க. ஏன்னா கொஞ்சம் சவுண்ட் வருது, அதுக்கு வேற எதுவும் இல்லை. ஓகே. சதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகஷः தஸ்ய கர்த்தாரம் அபிமாம் வித்ய கர்த்தாரம் அவ்யயம். 3 வித இயற்கை குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனித சமூகத்தின் 4 வகை பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டன. இம்முறையை படைத்தவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள் அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். சரிங்களா? மனித சமூகம் வந்து 4ஆ பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல பாக்குறோம். சரிங்களா? நம்ம நிறைய பார்க்கும்போது நிறைய ரிலிஜியன், அதுக்கப்புறம் வந்து நிறைய கேஸ்ட், இந்த மாதிரி நம்ம நிறைய பார்ப்போம். ஆனா அதெல்லாம் மேன்மேடு. சரிங்களா? அதெல்லாம் வந்துட்டு வேதிக் கல்ச்சர்ல வரல, மேன்மேடு. ஆனா பகவான் எப்படி வந்துட்டு மனித சமூகத்தை பிரிச்சிருக்காங்க அப்படின்னா 4ஆ பிரிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அது என்னன்னா பிராமணா, சத்ரியா, வைஷ்யா, சூத்ரா அப்படின்னு பிரிச்சிருக்கிறாங்க. சரி, இதை எதை பேஸ் பண்ணி பிரிச்சிருக்கிறாங்க? பை பர்த்தா அப்படின்னா இல்லை. எதை பேஸ் பண்ணி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா குணங்களுக்கும் செயல்களுக்கும் ஏற்ப அப்படின்றத பார்க்குறோம். நம்ம ஏற்கனவே 3 விதமான குணங்கள் நம்ம பார்த்தோம். இயற்கை குணங்கள்
சாத்வீகம், ராஜசம், தாமசம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லைங்களா? அப்ப அந்த குணங்களை பேஸ் பண்ணி மனித சமூகத்தை பகவான் வந்து நாலா பிரிச்சிருக்காங்க. என்னென்னா இப்ப பிராமணர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து சாத்வீக குணத்துல இருக்கிறவங்கள பிராமணர்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? சத்திரியர்கள் அப்படின்றவங்க ராஜச குணத்துல இருக்கிறவங்க. அதே வந்து வைஷ்யர்கள் அப்படின்றவங்க ராஜச குணமும் தாமச குணமும் கலந்து இருக்கிறவங்க. சரிங்களா? சூத்ரர்கள் அப்படின்றவங்க தாமச குணத்துல இருக்கிறவங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து சமூகம் வந்து நாலா பிரிக்கப்பட்டிருக்கு. பிராமணன், சத்திரியன், வைஷ்யன், சூத்ரன் அப்படின்னு. ஸோ இந்த வகையில எப்படி இருக்கணும் சமூகம்னா, பிராமணன் வந்து நல்லபடியா தர்மம், வேதம் இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுட்டு சாத்வீக குணத்துல இருந்து சத்திரியனை கைட் பண்ணணும். சரிங்களா? சத்திரியன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பிராமணர்களோட கைடன்ஸ்ல தன்னோட அரச ஆட்சி பண்ணுவாங்க. அப்போ தர்மம் இதெல்லாம் அவங்க நல்லபடியா இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க, ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க சிட்டிசன்ஸை. சத்திரியனோட கைடன்ஸ்ல வைஷ்யர்களும் சூத்ரர்களும் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி எல்லாருமே என்னன்னா இப்போ பிராமணன் கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, வேதம்லாம் தெரிஞ்சிருக்காங்கன்னா வேதம் என்ன நம்மளுக்கு சொல்லுது, பகவானை தான் காட்டி கொடுக்குது, பகவானுக்கு பக்தி பண்ணணும் தான் சொல்லி கொடுக்குது. ஸோ அந்த நிலையில சத்திரியனை கைட் பண்ணும்போது எல்லாருமே காட் கான்சியஸ்னஸ்ல தன்னோட வாழ்க்கையை வாழ்வாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பகவானால உருவாக்கப்பட்ட அந்த ஒரு வேதிக் கல்ச்சர், வர்ணாசிரம தர்மம் அப்படின்றது. இந்த முறையை பகவான் தான் படைச்சாங்க. அப்ப பகவான் இந்த 3 குணத்துல ஒரு குணத்துல வந்து பிராமணன்ல வந்துருவாங்களா, சத்திரியன்ல வந்துருவாங்களான்னு அப்படி கிடையாது. பகவான் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு தெய்வீக நிலையில இருக்கிறவங்க அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல ரொம்ப தெளிவா நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப இது குணத்தையும் அதாவது இந்த பிரிவு இருக்கு இல்லையா, சமூகம், மனித சமூகம், அது வந்து குணத்தையும் செயலையும் அடிப்படையாக கொண்டது, பிறப்பை பொறுத்து அல்ல, பை பர்த் கிடையாது. சரிங்களா? அதை நம்ம பார்க்குறோம். பை பர்த்ன்றது பகவானால் உருவாக்கப்பட்டது கிடையாது. உடலின் ஒவ்வொரு பாகமும் ஒத்துழைப்பது போல சமூகத்தின் அனைத்து பிரிவுகளும் இறைவனின் சேவைக்காக ஒத்துழைக்க வேண்டும். பிராமணனா இருந்தாலும் சரி, சத்திரியனா இருந்தாலும் சரி, வைஷ்யன், சூத்ரன் எந்த நிலையில இருந்தாலும் பகவானோட சேவையில தன்னை ஈடுபடுத்திக்கணும். அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை பகவானுக்காக பண்ணணும். இப்போ அர்ஜுனன் என்ன பண்றாங்க, போர் பண்ணணும், அதை என்ன பண்றாங்க, தர்மப்படி பகவானுக்காக பண்றாங்க. அந்த மாதிரி ஒருத்தவங்களும் நம்ம வந்து கடமையை பகவானுக்காக பண்ணணும். சரி, இப்போ நம்ம கலியுகத்துல இருக்கிறோம், இந்த மாதிரி பிராமணன், சத்திரியன், வைஷ்யன், சூத்ரன்ற பிரிவு இருக்கா அப்படின்னா இல்லை. ஏன்னா இப்போ கலியுகத்துல எல்லாருமே சூத்ரர்கள் தான். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து நம்ம வந்து செயல் என்னும் அறிவியல் அதுதான் நம்ம பார்க்குறோம். இது நம்ம நேற்றுக்கே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். செயல், ஆக்டிவிட்டிஸ், நம்ம செய்கிற செயல், இது 3ஆ பிரியுது. ஒன்று வந்து விக்கர்மா, அதாவது வேதத்தில் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த செயல்லாம் பாபமான செயல்கள். அதை செய்யும்போது என்ன ஆகுது, நரகத்தில் போய் தண்டனையை அனுபவிக்கிறோம். சரிங்களா? பாகத்தில் கூட என்னென்ன டைப் ஆஃப் நரகம்லாம் இருக்குன்றதெல்லாம் தெரியும். சரிங்களா? 28 வகை இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம செய்கிற அது கொஞ்சம் தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதனால் யார் யார் என்னென்ன தப்பு பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு அங்கே செக்ஷன்ஸ் இருக்கும். அங்கங்கே போய் நரகத்தில் தண்டனைகள் அனுபவிக்கணும். ஸோ அதனால் நம்ம வந்து அந்த வேதத்தில் அங்கீகரிக்கப்படாத செயல்களை, அதாவது அதர்மமான செயல்களை, பாப செயல்களை நம்ம பண்ணக்கூடாது. பண்ணோன்னா நரகத்தில் போய் தண்டனை அனுபவிச்சுட்டு மறுபடியும் பிறப்பிறப்பில் வருவோம். மறுபடியும் தாழ்ந்த பிறவிலேருந்து பிறவி எடுத்து மனித பிறவிக்கு வர மாதிரி இருக்கும். சரிங்களா? இது விக்கர்மா செய்யறதோட பலன். பாப செயல்கள் பண்றதோட பலன் என்னன்னா, நரகத்தில் அனுபவிச்சுட்டு தண்டனை தீர்ந்ததும், அந்த பாவத்துக்கான தண்டனை தீர்ந்ததும் மறுபடியும் லோவர் பர்த்லேருந்து வரணும். ட்ரீஸாவோ இல்லை அனிமல்ஸாவோ பிறந்து அதுக்கப்புறம் ஹியூமன் லைஃப்க்கு வரணும். இப்போ பயஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறோம்னால சேரிட்டி பண்ணுறது, இல்லைன்னா வந்துட்டு இந்த யஜ்ஞம், யாகம் இதெல்லாம் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து தற்காலிக சொர்க்கத்துக்கு நம்மளை கொண்டு போகும். சொர்க்கத்தில் போய் அந்த பலனுக்கு ஏற்ற மாதிரி சந்தோஷங்கள்லாம் நல்லா அனுபவிப்போம். அனுபவித்து முடித்ததுக்கப்புறம் அந்த எப்படி நரகத்தில் பாபம் தீர்ந்ததும் திரும்பி வரும் பூலோகத்தில், அது மாதிரி சொர்க்கத்தில் நம்மளோட பலன்கள்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் மறுபடியும் இந்த பூலோகத்தில் பிறவி எடுப்போம். அது நல்ல பிறவியாக தான் இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி நம்ம பிறவி எடுக்கிறோம். அதுக்கப்புறம் இன்னொரு டைப் ஆஃப் செயல் இருக்குது. என்னென்னா அது வந்து அகர்மா. அது என்னென்னா கர்ம பலனே நம்மளுக்கு கொடுக்காது. சரிங்களா? என்ன பண்ணோம் அப்படின்னா நம்மளை பகவான் கிட்ட கொண்டு போகிற பக்தி மார்க்கமான செயல்கள், அதில் கர்ம பலன் கிடையாது. சரிங்களா?
பிறப்பிறப்பு சூழ்ச்சியிலேருந்து நம்மளை விடுவிக்கிற செயல்கள், அதுதான் அகர்மா அப்படின்றது. பகவானுக்கான பக்தி மார்க்கமான செயல்கள் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ அது மாதிரி 3 செயல்கள் இருக்கு. நம்ம வந்து இந்த 2 செயலையும் விட்டுட்டு பக்தி மார்க்கமான செயல் பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் சேரிட்டி பண்ணக்கூடாதா? ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க, ஒரு குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு காசு இல்லை, நம்ம கொடுக்கக்கூடாதான்னா கொடுக்கலாம். அந்த குழந்தைக்கு நம்ம ஸ்கூலில் ஃபீஸ் கட்டலாம். ஆனால் அதோட பலனை பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிடணும். அதுதான் சரிங்களா? ஸோ அந்த மாதிரி. ஸோ அப்போ நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னா சமநிலையில் இருக்கணும். சரிங்களா? அப்போ உடலுக்கு தேவையான விஷயங்களா தூக்கம், உணவு, இதுக்கெல்லாம் 8 மணி நேரம் ஒதுக்கலாம். அதுக்கப்புறம் பக்தி சேவைக்குன்னு 8 மணி நேரம் ஒதுக்கணும் கம்ப்ளீட்டாக. சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம உடலை பராமரிக்கிறதுக்குன்னு உண்ண உணவு, உடுக்க இருக்க இடம், இதுக்கெல்லாம் நம்மளுக்கு வேணும்ல. ஸோ அந்த மாதிரியான செயலுக்காக 8 மணி நேரம். ஸோ இந்த மாதிரி நம்ம வாழ்க்கை வந்து 3 பகுதியாக பிரிச்சுட்டு சாதனாவும் பண்ணணும், பக்தியும், நம்மளோட சரீரத்துக்கு தேவையான விஷயத்தையும் நம்ம பார்த்துக்கணும், உடலையும் நம்ம பராமரிச்சுக்கணும். ஏன்னா உடல் நல்லா இருந்தால் தான் நம்மளால பக்தியும் பண்ண முடியும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி பேலன்ஸ்ட் லைஃப்பை நம்ம வாழணும் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து நம்ம ரெண்டு விஷயமா நம்ம பண்ணுறது தான் ஹரே கிருஷ்ணா, பிரணாம்ஸ். ஸோ இப்போ நம்ம 2 ஸ்லைடை 2 சாப்டரை பார்த்தது தான். நம்மளுக்கு வந்துட்டு இந்த ஆசை அப்படின்றது வந்துட்டு செகண்ட் சாப்டர்லையும் பார்த்தோம். புறப்புலனின்ப விஷயங்களில் ஈடுபடுறதுனால நமக்கு என்ன ஆகுது? காமம் ஏற்படுது. அதுக்கப்புறம் அதுவே கோபமாக மாறுது. அதுக்கப்புறம் நம்ம வீழ்ச்சி அடைகிறோம் அப்படின்றத பார்த்தோம். அதே மாதிரி அர்ஜுனன் நேத்திக்கு சாப்டர் 3ல் ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. பாவம் பண்ண விருப்பம் இல்லை, ஆனால் பலவந்தமாக ஏன் பாவம் பண்ணுறோம் வாழ்க்கையில் அப்படின்னு வந்துட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்கும் பகவான் வந்து காமம் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அது வந்து நெருப்பு மேலே புகை மாதிரியும், கண்ணாடி மேலே உள்ள தூசு மாதிரியும், அதுக்கப்புறம் கருப்பையை மூடினார் போல அந்த ஆசையோட வீரியத்தை பொறுத்து பாபத்தில் ஈடுபடுறாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அதனால் நம்ம இந்த விஷயத்தில் நம்ம ரொம்பவே கவனமாக இருக்கணும். இந்த நிறைவேறாத ஆசைகள் இருந்ததுன்னா அதில் நம்மளுக்கு ஏமாற்றம் கிடைக்கும். ஏமாற்றம் கிடைச்சுன்னா கோபம் வரும். அதனால் நம்ம வீழ்ச்சி அடைகிறோம். சரி, இதை நம்ம எப்படி நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம வந்து நிறையா பக்தி மார்க்கமான விஷயத்தில் நம்மளை ஈடுபடுத்திக்கணும். நல்லா சாண்டிங் பண்ணுறது, சரிங்களா? இதயத்தை வந்து தூய்மையாக்கும். நம்மளோட அனர்த்தங்கள் அப்படின்றது இருக்கு இல்லையா? காமம், கோபம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம், இந்த விஷயங்கள்லாம் நம்ம விரோதி, மனதிலேயே இருக்கிற விரோதி. அது எல்லாத்தையும் தூய்மைப்படுத்தும். எது? பக்தி மார்க்கமான செயல்கள், முக்கியமாக சாண்டிங். ஏன்னா கலியுகத்தில் நம்ம நாம சங்கீர்த்தனம் தான் நல்லபடியாக பண்ண முடியும். வேற வந்து யாகம், யஜ்ஞம் இதெல்லாம் நம்மளால அவ்வளவு சிறப்பாக நம்மளால பண்ண முடியாது. சரிங்களா? தவம் இதெல்லாம் செய்ய முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்? நல்ல மந்திர உச்சாரணம் பண்ணணும், சாண்டிங் பண்ணணும். கோபம் வந்து படலாம். ஆனால் என்ன மாதிரி கோபப்படலாம் அப்படின்னா, யாராவது பகவானை நிந்திச்சாலோ, சாஸ்திரத்தை நிந்திச்சாலோ, அதுக்கப்புறம் குருவை, வைஷ்ணவர்களை நிந்திச்சாலோ நம்ம என்ன பண்ணணும்? கோபப்படணும். சரிங்களா? அதுக்கு எக்ஸாம்பிள் தான் நம்ம இங்கே பார்க்குறோம். கோபப்படாமல் இருக்கக்கூடாது, கோபப்படலாம். ஆனால் குருவை, சாஸ்திரத்தை, பகவான, வைஷ்ணவர்களை நிந்திச்சா நம்ம கோபப்படணும். ஹனுமான் என்ன பண்ணாங்க அவங்க வாழ்க்கையில்? சீதா பிராட்டியை தூக்கிட்டு போனதுனால ராவணனை அவங்க வந்து இலங்கை எரிச்சாங்க, ராவணனோட சண்டை போட்டாங்கன்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான கோபமாக இருக்கணுமே தவிர நம்ம வந்து என்ன யாரோ அவமானப்படுத்திட்டாங்க, என்ன யாரோ ஹர்ட் பண்ணிட்டாங்க, அதுக்காக நான் கோபப்படுறேன் அப்படின்னு நம்ம கோபப்பட்டோம்னா மறுபடியும் நமக்கு பாப கணக்கு தான் சேரும். சரிங்களா? ஏன்னா நம்மளுக்கு ஒருத்தவங்க கஷ்டம் கொடுக்குறாங்கன்னா அந்த கஷ்டம் கொடுக்குறவங்க ஒரு போஸ்ட்மேன் மாதிரி, ஒரு ஜட்ஜி மாதிரி. சரிங்களா? இப்போ ஒரு திருடன் தப்பு பண்ணிடுறாங்க, ஜட்ஜி வந்து அவங்களுக்கு தண்டனை கொடுக்குறாங்க. திருடன் திருப்பி போய் ஜட்ஜி அடிப்பாங்களா? மாட்டாங்க. ஏன்னா தப்புக்கான தண்டனையே ஜட்ஜி மூலமாக அவங்களுக்கு கிடைக்குது. ஒரு போஸ்ட்மேன் வர்றாங்க, ஒரு கஷ்டமான விஷயத்த சொல்கிறாங்க, திருப்பி போய் போஸ்ட்மேன் மேலே நம்ம கோவப்படுவோமா? மாட்டோம். பண்ணால் என்ன ஆகும்? மறுபடியும் நம்மளுக்கு தண்டனை தான் கிடைக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் நமக்கு கஷ்டம் யார் மூலியமாவது வருதுன்னா நம்ம ஏற்கனவே செஞ்ச கர்மானால அந்த பர்சனுக்கு மூலயமா நம்மளுக்கு கஷ்டம் வருது. திருப்பி நம்ம அந்த பர்சனை நம்ம வந்து தாக்கும் போதோ இல்லை அவங்கள ஹர்ட் பண்ணும்போதோ நம்ம மறுபடியும் பாபத்தை தான் பண்ணுறோம் இல்லையா? அப்போ என்ன ஆகும்? இன்னும் பாப கணக்கு அதிகமாக தான் ஆகும்.
அதனாலதான் நம்ம என்ன பண்ணணும்னா, யார் மூலியாவது நம்மளுக்கு கஷ்டம் வருதா, சரி ஓகே, நான் எங்கேயோ எப்பயோ பாவம் பண்ணேன், அது இவங்க மூலியமா வருது, என்னோட பாவம் தொலையுதே பகவானே அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்படணும் அந்த இடத்துல. சரிங்களா, இவங்க மூலியமா என் பாவம் தொலைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும். இது இப்படி நம்ம இருக்கும்போது நம்மளுக்கு அந்த கோபம்ன்றது குறையும். சரிங்களா, அதுதான். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது வந்து 4.34 ஸ்லோகம். யாரும் வாசிக்கிறீங்களா ஸ்லோகம்? வாசிக்கணுமா இருக்காது? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தத் விதி ம். பிரணிபாதேன பிரப்ரஸ்னேன சேவையா உபதேஷ்யந்தி தேஞான இஞ்ஞானினஸ் ததத்வ தர்சினஹி. ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய். உண்மையை கண்டறிபவர்களான தன்னுணர்வு பெற்று ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. சோ இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். சரிங்களா, எல்லாமே முக்கியமானதுதான். ஒரு சிலது என்ன ஃபோக்கஸ் பண்ணிடணும். சரிங்களா, என்னன்னா இதுல வந்து ஒரு டிசைபிள் எப்படி இருக்கணும், ஒரு குரு எப்படி இருப்பாங்க, நம்ம எப்படி பகவானை அடையிறது. பகவானே நம்மளுக்கு சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, ஆன்மீக குருவை அணுகி. என்ன சொல்லிட்டாங்க பகவான் இங்க, ஆன்மீக குருவை அணுகி. நம்ம வந்து ஒரு நம்மளுக்கு லைஃப்ல கண்டிப்பா ஒரு ஆன்மீக குரு வேணும். இங்க பாருங்க, கிருஷ்ணாவும் பலராமரும் வேதத்தை கொடுத்ததே பகவான் தான். சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காட் தான் அவங்க குழந்தையா உட்காந்துருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க, சாந்தி பண்ணிக்கிட்டே நாலேஜ் எடுத்துக்கிறாங்க. எதுக்காக இதை பண்றாங்க, எல்லாமே தெரிஞ்ச பகவான் வேதம் தெரிஞ்சவங்க ஏன் வந்து இது எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க, நீ வந்து ஆன்மீக குரு கிட்ட இருந்து நாலேஜை கெயின் பண்ணணும் அப்படின்றத நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. சரிங்களா, ஸோ அதான் பகவானோட ஒரு ஒரு அசைவும் நமக்கு லெசன், இதை தான் இப்படி தான் நம்ம பண்ணணும் அப்படின்றத நம்ம அதை வந்து நல்லபடியாக பார்த்தோம். அந்த ஆங்கிளில் பார்க்கணும்னா நம்ம டிவோட்டிஸ் அசோசியேஷனில் இருக்கணும். சரிங்களா, பியூர் டிவோட்டிஸ் நம்மளுக்கு அதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அந்த வகையில் ஆன்மீக குருவை அணுகி உண்மை ஞானத்தை அறிய முயற்சி செய். நம்மளுக்கு நாலேஜ் வேணும், எப்படி பக்தி பண்ணணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும். அது எப்படி நம்ம பண்ணணும், நம்மக்கிட்ட என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குன்னா, இந்த 3 குவாலிஃபிகேஷன் நம்மக்கிட்ட இருக்கணும். ஒன்று அடக்கம். சரிங்களா, அதுக்கப்புறம் நிறைய கேள்விகள் கேட்கணும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு தொண்டு செய்யணும். ஸோ இந்த மாதிரி இந்த 3 விஷயத்தோட, இந்த 3 குவாலிஃபிகேஷனோட நம்ம வந்து நாலேஜை கெயின் பண்ணும்போது அந்த நாலேஜ் நம்மளுக்குள்ள இம்ப்ளிமெண்ட் ஆகும். சரிங்களா, நம்ம நிறைய இடத்துல பார்த்துட்டே வரோம், இந்த ஹம்பிள்னஸ் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு குவாலிட்டி. சரிங்களா, பக்தியில். ஸோ இது வந்து அந்த சீடன் வந்து எப்படி இருக்கணுன்றதை பார்க்குறோம். அந்த காலத்தில் குருகுலத்துலலாம் அப்படி தான் கொண்டு போய் குழந்தைய விட்டுருவாங்க. விட்டதுக்கப்புறம் அந்த குரு வந்து அந்த குழந்தைய வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களோடையே அது வாழ்ந்துட்டு அந்த காலத்தில் இப்பயும் இருக்குது, குருகுலம்லாம் இருக்குது. சரிங்களா, குருவுக்கு வந்து சேவை பண்ணும், குரு கிட்ட கேள்விகள்லாம் கேட்டு நல்ல நாலேஜை கெயின் பண்ணிக்கும், ஹம்புளாக இருக்கும். சரிங்களா, இதெல்லாம் நம்ம பார்க்கறது தான். ஸோ அந்த மாதிரி லேர்ன் பண்ணும்போது அந்த நாலேஜ் வந்து நல்லபடியாக கிடைக்கும். அதே மாதிரி குரு எப்படி இருப்பாங்கன்னா, உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள். பக்தி மார்க்கத்தில் ரொம்ப தெளிவாக இருந்து தன்னுணர்வு ஆத்ம நிலையில் இருக்கிற அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் நமக்கு என்ன பண்ணுவாங்க, ஞானத்தை அளிக்க முடியும். யாரை வேணாலும் நம்ம குருவை எடுத்துக்கலாமான்னா கூடாது. சரிங்களா, யார் ஒருத்தவங்க செல்ஃப் ரியலைஸ்டாக இருக்காங்களோ, பக்தி மார்க்கத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்காங்களோ, பானஃபைட் பரம்பராவில் இருக்காங்களோ, அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு நல்லபடியாக நாலேஜை கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா, ஸோ அப்போ குருன்றவங்க செல்ஃப் ரியலைஸ்டாக இருக்கணும் பக்தி மார்க்கத்தில். அதே மாதிரி டிவோட்டியும் எப்படி இருக்கணும், அதாவது டிசைபிள் எப்படி இருக்கணும், அடக்கத்தோட கேள்விகள் கேட்டு, கேள்விகள்னா உலக நடப்பெல்லாம் கேட்கக்கூடாது, பகவானை பற்றி நம்ம எப்படி இந்த பிறப்பிறப்பு சிஸ்டர்ந்து வெளியில் வர்றது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம அவங்ககிட்ட கேட்டு தொண்டு செய்யுது. சரிங்களா, சர்வீஸ் நம்ம பார்த்தோம்ல, சேவை, நம்மளோட தர்மம் என்ன, சேவை அப்படின்றது பார்த்தோமா. ஸோ குருவுக்கும் பகவானுக்கும் சேவை செய்கிறது தான் இருக்கலே உயர்ந்த குணம் நம்மளோடது. சரிங்களா, ஸோ அப்படி நம்ம லேர்ன் பண்ணணும். ஸோ அதுதான் இந்த 3 விஷயம், தத்விதி பிரணிபாதேன, பணிவு, கேள்விகள் கேட்கறது, தொண்டு செய்யறது, இந்த 3ம்
நம்ம கிட்ட இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இல்லை இன்னொரு விஷயமும் நான் ஆடப் பண்ணுறேன். என்னன்னா கர்மாவில் அக்கர்மா அக்கர்மாவில் கர்மான்னு 4.18 ஸ்லோகம் வரும். சரிங்களா? 18 நினைக்கிறேன். சரி, ஓகே. அது நம்ம ஒரு தடவை தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம இப்போ லைஃப்ல நம்ம நிறைய செயல்கள் பண்றோம். அதை எப்படி நம்ம பக்தி மார்க்கமா கொண்டு வர்றது அப்படின்றது தான். ஸோ இதுல வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னா கர்மாவில் அக்கர்மா அக்கர்மாவில் கர்மாவுக்கு அர்ஜுனனை எக்ஸாம்பிளை நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? அவங்களோட டியூட்டி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அவங்க ஒரு சத்திரியன். அவங்களோட டியூட்டி என்ன? போர் பண்ணணும். சரிங்களா? அவங்களோட செயல் போர் பண்றது கடமை. அதே வந்து அது வந்து செயல். கர்மாவில் அக்கர்மா அக்கர்மாவில் கர்மா. சரிங்களா? என்னன்னா அதே அதை வந்து அவங்க வந்து என்ன பண்றாங்க, பக்தி மார்க்கமா அந்த செயலை கொண்டு வராங்க. எப்படி? பகவானுக்காக தர்மத்துக்காக செய்யும்போது அவங்களோட இந்த சத்திரிய தர்மம் என்ன பண்ணுது? அக்கர்மாவா ஆகுது இல்லைங்களா? அதே மாதிரி பகவானுக்காக தர்மத்துக்காக அவங்க போர் பண்றாங்க. அதுலயும் அவங்களோட செயலும் அடங்கிடுது. சரிங்களா? இப்ப நம்ம வந்து சாப்பிடணும். இது ஃபுட் எடுத்துக்கணும். நம்மளுக்கு பசிக்குது. நம்ம உடலுக்கு ஃபுட்டு தேவை. சரிங்களா? அப்போ அது ஒரு செயல். நம்மளோட சரீரத்தை பாதுகாத்துக்கிறதுக்காக நம்ம உணவு எடுத்துக்கிறதுன்றது ஒரு செயல். அதையே எப்படி நம்ம ஆன்மீகமா மாற்ற முடியும் அப்படின்னா பிரசாதமா எடுத்துக்கிறது. சரிங்களா? நம்ம இப்போ சரீரத்துக்கு தான் ஃபுட் எடுத்துக்கிறோம். ஆனால் பிரசாதமா எடுக்கும்போது நம்ம செயலும் அதில் அடங்கிடும். அது ஆன்மீக செயலாகவும் இருக்கும். அதே மாதிரி நம்ம பிரசாதம் எடுக்கும்போது அதுலேயே நம்மளோட பசியும் அடங்குது இல்லை, அந்த சாப்பிட்ற அந்த செயல் அடங்குது இல்லை. ஸோ அப்போ ஆன்மீகத்திலேயே நம்மளோட செயலும் அடங்கிடுது. அதே மாதிரி சாண்டிங் பண்ணுறோம், பேசுகிறோம். பேசும்போது பகவானை பற்றி பேசுறதுன்றது ஒரு செயல் இல்லைங்களா? பகவானை பற்றி பேசும்போது பகவான் நாமத்தை உச்சரிக்கும் போது அது வந்து ஆன்மீகமான செயல். அப்போ அதுலேயே என்னோட பேசணும் அப்படின்ற அந்த ஒரு செயலும் அடங்கிடுது. அதே மாதிரி பேசுகிறேன், அது என்னோட செயல். அதே பகவானை பற்றி பேசும்போது ஆன்மீகமாயிடுது. இதுலேயே நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா என்னோட செயல் வேற, ஆன்மீகமான பக்தி செயல் வேறன்றது கிடையாது. என்னோட செயலே பக்தி மார்க்கமாக இருக்கணும். பக்தி மார்க்கமாக செய்யக்கூடிய செயலே என்னோட செயலும் அடங்கிடணும். அப்படி நம்மளோட வாழ்க்கையை நம்ம கொண்டு வரணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த நுணுக்கங்கள்லாம் நம்மளுக்கு எப்படி தெரியும்னா பக்தர்களோட அசோசியேஷன்லேருந்து குருவோட கைடன்ஸில் நம்ம செய்யும்போது என்னோட செயல் வேற பக்தி செயல் வேற அப்படின்றது இல்லாமல் பக்தி செயல்லே என்னோட செயலும் அடங்கிடும், என்னோட செயல்லே பக்தி செயல் இருக்கும். அப்படின்ற ஒரு வாழ்க்கையை நம்மளால வாழ முடியும். சரிங்களா? பர்ஃபெக்டாக இருப்போம். அப்போ விஷ்ணுவிற்காக சமர்ப்பணம் பண்ணக்கூடிய செயல்கள் அக்கர்மா செயல்களை நம்ம செஞ்சு பிறப்பிறப்பு சுழற்சியில் சிக்காம சரிங்களா நம்ம பகவானோட லோகத்தை அடைய முடியும். ஏன்னா அக்கர்மா பண்ணாதான் நம்மளுக்கு கர்ம வினை வராது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அதுதான் நம்ம பார்க்குறது. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதயத்தை தூய்மைப்படுத்தணும். அதுக்கு நம்மளுக்கு ஏன்னா நிறைய நம்மளோட ஒரிஜினல் பொசிஷன் என்னென்னா பகவானுக்கு சேவை செய்யறதுன்னு நம்மளோட ஒரிஜினல் பொசிஷன் நம்ம இங்கே பார்த்த மாதிரி. ஆனால் இது நம்ம இப்போ மறந்துருக்கோம். அப்புறம் என்ன அர்த்தம்? கண்ணாடி மேலே தூசு படிஞ்ச மாதிரி என்னோட ஸ்பிரிட் சோல் அதில் வந்து இந்த கண்டாமினேட்டட் மெட்டீரியல் கண்டிஷன் லைஃப் வந்து படிஞ்சிருக்கு. அதுவும் அனாதிகாலமாக படிஞ்சிருக்கு நிறைய டஸ்ட்டு. அது வந்து போய் நான் என்னோட சொருப்ப நிலையை பகவானோட நித்திய சேவகன் நான் அப்படின்றத நம்ம உணரணும்னா நம்ம என்ன பண்ணணும்? நிறைய சாண்டிங் பண்ணணும். சரிங்களா? ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவான் நாமத்தை சொல்ல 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 அந்த நம்ம மேலே படிஞ்சிருக்கிற அந்த அழுக்கு அந்த கண்டாமினேஷன் போகும். அப்போ நம்ம அந்த சோல் அந்த நிலையில் நான் எப்பயும் பகவானோட நித்திய சேவகன்றதை புரிஞ்சு நம்ம பக்தியில் நம்ம சிறப்பாக வருவோம். சரிங்களா? ஸோ இதை நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அப்போ குரு பரம்பரையின் மூலமாக அறிவை நம்ம பெறணும். ஏன்னா அதில் தவறுகள் வராது, சரியான முறையில் நம்மளால ப்ராக்ரஸ் ஆக முடியும். இறைவனின் அவதார நோக்கத்தையும் கர்ம வினையும் புரிந்து கொள்ளணும் அப்படி நம்ம பார்த்தோம். சரிங்களா? அவங்க எதுக்காக அவதாரம் எடுக்கிறாங்க, எப்படி அவதாரம் எடுக்கிறாங்கலாம் படிக்கும்போது தான் தெரிஞ்சுக்கும் போது நம்மளுக்கு பிறப்பிறப்பு சுழற்சி நம்மளை விட்டு போகுது, பகவானை அடைகிறோம். தினசரி ஜபம் சேவை மூலம் இதயத்தை தூய்மைப்படுத்துங்கள். நிறைய சாண்டிங்கும் வைஷ்ணவ பகவானுக்கான சேவையும் செய்யும்போது நம்ம தூய்மை அடைகிறோம். அப்போ நம்ம சிறைச்சாலையிலிருந்து நித்திய வீட்டிற்கு திரும்புகிறோம் அப்படின்றது. நம்மளோட ஒரிஜினலான பிளேஸ் என்ன? பகவானோட வைகுண்டம் கோலோகம். நம்ம அங்கே ஜாலியாக இருக்கணும், பகவான்கிட்ட பக்தி பண்ணிட்டு எந்த கவலையும் இல்லாமல் நிரந்தரமான உறவோட அந்த நிரந்தரமான சம்பந்தத்தில் இல்லைங்களா? ஆத்மா நித்தியமான நம்ம. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? இந்த ஜட உலகத்தில்
சிரமப்பட்டுட்டு இருக்கிறோம். ஸோ அதனால் நம்ம இது வந்து சிறைச்சாலை மாதிரி, இதுலேருந்து நம்ம நித்திய வீட்டிற்கு திரும்பணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபு வைஷ்ணவேபியோ நம நமः. அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய், ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் ஏதோ